इमान् मे प्रियो नर तुल्य निंदास्तुति मौनी संजुष्टो येन केनचित् अनिकेतस्मिन्मध्ये भक्तिमान् मे प्रियो नरः. ஹரி போல். தானிஷி மேம் வந்துட்டாங்க, நானும் கிளம்புறேன், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா டீச்சர்ஸும் மல்லிகா மாதாஜி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணட்டும் தாரிஷி மேம் கிளாஸ்ல. அதுக்கப்புறம் மல்லிகா மாதாஜி மேனேஜ் பண்ணுங்க யாரெல்லாம் படிக்கணும்னு. நெக்ஸ்ட் வந்து 11 o'clock டீச்சர்ஸ் எல்லாம் யாரெல்லாம் டீச்சர்ஸோ யாரெல்லாம் அட்மின்ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி செஷன் எடுக்கிறாங்க. ஒன்லி டீச்சர்ஸ் ஆர் அட்மின்ஸ் இல்ல டீச் பண்ண போறேன்றவங்க உண்டி வாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வேணாம். இட்ஸ் டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி பேசுறது. ஸோ ஒன்லி டீச்சர்ஸ் ஆர் அட்மின்ஸ் ஆர் டீச் பண்ண போறேன் சாட்டர்டேன்றவங்க உண்டி ஜாயின் பண்ணுங்க இந்த லிங்க்ல. கிளியரா? ஹரே கிருஷ்ணா மேம். ஆல்ரெடி அனௌன்ஸ் மேம். ஓகே, தேங்க் யூ. அக்ராஸ் ஆல் லெவல்ஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. டைம் மேனேஜ்மெண்ட் 11 மணிக்கா மாதாஜி? எத்தனை மணிக்கு? 11 மணிக்கு. அந்த நீங்க 10 மணி அந்த 11 10ல இருந்து 11 ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, அது முடிஞ்ச உடனே தொடங்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ பிஹாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யமுனதீராவனச்சாரி. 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 ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna, Hare Hare Hare, Hare Hare Rama, Rama, Rama Rama, Hare Hare. Hare Om Namo Bhagavate Vasudevaya. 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 Narayanam Namaskrityam Narayanam Namaskritya Naram Chaiva Narottamam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet Tado Jayamudire Nashtaprayeshu Abhadreshu Nashtaprayesha Bhadreshu Nityam Bhagavada Sevayam Nityam Bhagavata Sevaya Bhavatya Uttama Sloke Bhagavatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistiki. Bhaktir Bhavati Naistiki. Okay, reading from Bhagavatam. நாம் இப்போ 2வது ஸ்லோகமும் 3வது ஸ்லோகம் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்க will read. Otherwise wait. நான் பெரிய படிக்க ஸ்லோகம் மாட்டேன். நான் படிக்கணும். நீங்க படிக்கணும். பட் நேத்து யாரோ 2 பேரும் படிக்க சொல்லியிருந்தேன். அது யாரு? நான் என்னையும் சொன்னீங்க மாதாஜி. என்னையும் மல்லிகா மல்லிகா மாதாஜியும் சொன்னீங்க. மல்லிகா மாதாஜி என்னையும் சொன்னீங்க. பத்மா மாதாஜி சொல்றேன். மல்லிகா மாதாஜி என்ன சொன்னீங்க. எவ்வளவு பெரிய ஸ்லோகம் பார்க்க. சின்ன சின்னதுன்னா உங்களை 2 பேருக்கும் கொடுத்துறேன். என்னதுதான் மாதாஜி 3 3 படிச்சிட்டோம்னு நினைக்கிறேன் மாதாஜி. 4, 5 ஓகே 4, 5 சின்னதுதான். 4, 5 படிக்கலாம். பெருசு 4, 5 பெருசு. ஓகே ஃபைன். நான் பார்க்குறேன். நான் இது முடிச்சாதான் உங்களுக்கு சொல்வேன். ஓகே ஓகே இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக மாதிரி பார்க்க ஒரு நிமிஷம். தஸ்யஹ வா ஹரத்ஹயா விசுத்த பாவனே யஜத. ஒரு நிமிஷம் ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. நான் பாட்டு படிச்சிட்டு प्रवर्क्येषु प्रसरस्तु द्रव्यदेशकाल मन्त्रार्थविक् दक्षिणविधान योगभवर्तया दुरधिगमो अभि भगवान् भागवत वात्सल्यतया सुप्रदीग आत्मानम् अपराजितं बिभ्रेधार्थ विहितदश्या गृहीतः हृदयो हृदयङ्गमं मनोनयनानन्दन वयवाभ्रामम् அவிஷகரா. மொழிபெயர்ப்பு. வேள்வி செய்யும் பொழுது முழுமுதற் கடவுளின் கருணை பெறுவதற்கு 7 வழிகள் உள்ளன. அதாவது நாம வந்து யஜ்ஞங்களை வளர்க்கும் பொழுது பகவானுடைய கருணை, இப்ப வந்து இந்த பிராமணர்கள் செய்த யஜ்ஞங்கள்னாலதான் பகவான் அங்க எழுந்தருளினார் இல்லையா? மாதாஜி சாப்டர் மாறி இருக்க மாதிரி இருக்கு. என்னமோ எல்லாமே மாறி இருக்கு. வித்தியாசமா படிக்கிறீங்க. இருங்க நான் எடுத்து வச்சேன். நான் அதான் என்னடா இது, ஒரு நிமிஷம்.
பதம் 6. எத்தனாவது சாப்டர்னு தெரியலையே. 5வது சாப்டர் மாதாஜி. 5வது சாப்டர் மாதாஜி. இது 5 தான் இது இல்லையா? காண்டம் அத்தியாயம் 4 இது. ஓகே. 5 பதம் 2. 2 படிக்கணும். 2 படிக்கணும். இப்போ ரிஷபதேவர் அங்க வந்து அறிவுரை ரிஷபதேவர் தம் மைந்தர்களுக்கு அருளிய உபதேசங்கள். பதம் 2. மகத் சேவாம் துவாரம் ஆஹூர் விக்தேஷ் தமோத்வாரம் யோஷிதாம் சங்கி சங்கம் மகாந்தஸ்தே சமசித்தா பிரசாந்தா விமன்யவஹ சுஹ்ருத சாதவோயே. உலக பிடிப்பிலிருந்து ஆன்மீகத்தில் உயர்வு பெற்ற மகான்களுக்கு தொண்டு செய்வதன் மூலமே விடுதலைக்கான பாதையினை ஒருவன் அடைய முடியும். அப்படின்னா இந்த பதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தன்னை உணர்ந்த ஆத்மா, அதாவது ஒரு தூய பக்தருக்கு நாம தொண்டு புரியும் பொழுதுதான் நம்முடைய விடுதலைக்கான பாதை வந்து ஏற்படுத்தப்படும். அதனால்தான் எல்லாருமே ஏதோ ஒரு சேவையில வந்து நாம வந்து ஈடுபட்டிருக்கணும். அந்த சேவையுமே மனஸ்பூர்த்தியா எடுத்துட்டு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சேவை என்பது சேவைக்காக ஆற்ற வேண்டுமே தவிர நம்முடைய லாபத்திற்காக, அந்த புண்ணியனுடைய லாபத்திற்காக ஆற்றக்கூடாது. ஓகே. அவ்வாறு அந்த புண்ணியங்களுக்காக நாம் ஆற்றினாலும் அதை நாம அந்த புண்ணியங்களுக்காக மீண்டும் இந்த இடத்துல பிறக்கணும் இல்லையா? அதுவுமே நமக்கு பந்தப்படுத்தும் தான். அதாவது பாவங்கள் செய்யாம இருந்தா மட்டும் நம்ம வந்து மோட்சத்திற்கு போக மாட்டோம்ல. புண்ணியங்களை வைத்திருந்தாலும் நம்ம வந்து மோட்சத்திற்கு போக முடியாது. ரெண்டுமே 0 ஆகினாதான் நம்ம போக முடியும். புண்ணியமும் இருக்கக்கூடாது, பாவமும் இருக்கக்கூடாது. அதனால்தான் நமக்கு 2வது, அதாவது இந்த இது தீட்சை பெறும்பொழுது நமக்கு நம்முடைய பாவம் அக்கௌண்ட்டும் 0, புண்ணியம் அக்கௌண்ட்டும் 0. ஸோ அது நம்முடைய குரு மகாராஜாவுடைய கருணையால அந்த இது வந்து ஏற்படுத்தப்படுகிறது இல்லையா? அதன் பிறகு இப்ப நம்ம ஒரு புது அக்கௌண்ட் தான் நம்ம இப்ப தொடங்கி இருக்கிறதே. ஸோ இப்போ அட்லீஸ்ட் நம்ம பாவங்களை செய்யாம இருக்கக்கூடிய மார்க்கமும் புண்ணியத்தை எதிர்பார்க்காமல் இறை தொண்டை ஆற்றக்கூடிய அந்த பக்குவத்தை நாம பேலன்ஸ் பண்ணினே எடுத்துட்டு போனாதான் நம்மளால வந்து அந்த பக்தி பாதைக்கு போக முடியும். சும்மா நம்மளால போயிட முடியாது இல்லையா? ஆனா இதை பத்தி எல்லாம் நம்ம இந்த புண்ணியம் பாவத்தை பத்தி யோசிக்காம நமக்கு சேவை என்ன இருக்கோ அதை நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு அந்த சமர்ப்பணத்தை நம்ம குருவிடத்திலேயோ இல்ல நமக்கு வந்து நம்ம பகவானிடத்துல வைக்கிறதுல வந்து நமக்கு நல்மார்க்கத்தை கொடுக்கும். ஆனால் குருவின் மூலியமாக செல்வதால் சீக்கிரமா இல்லையா? இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம். இன்னைக்கு நான் வந்து ட்ரெயின் ஏறுறேன், நான் டெல்லிக்கு 2 நாள் ஆகும் இல்லையா? எப்படி இருந்தாலும் நான் வந்து டெல்லி போய் சேர்றதுக்கு வந்து ட்ரெயின்ல 2 நாள்னா மினிமம் ஆயிடும். ஆனா அதே நான் இப்போ வந்து ஃப்ளைட்டை பிடிச்சேன்னா எப்படி போவேன்? நான் ஒரு 2 மணி நேரத்துல வந்து நான் என்னால வந்து டெல்லி போய் சேர்ந்துட முடியும் இல்லையா? அது போல ஷார்ட்கட் தான் இது. ஓகே. ஸோ ட்ரெயினை பிடிச்சி போனாலுமே வந்து பகவான் இடத்துல போய் சேருவோம். அதாவது ஒரு பக்தன் பகவானே எண்ணிக்கொண்டு போனாலுமே, அதாவது கண்டிப்பாக பகவான் இடத்துல போவாங்க. ஆனா இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வந்து நமக்கு வந்து வழி நடத்துதல் இருக்காது. நம்ம செய்யக்கூடிய பக்தி பாதை வந்து சரியா தவறான்னு நமக்கு வந்து எடுத்துரைக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு எதுவுமே இருக்கு. அதாவது நம்ம பெறுவதற்கு அந்த வாய்ப்பு இருக்காது. இல்லை நம்மளை கரெக்ட் பண்ணக்கூடியவங்க யாருமே இல்லை இல்லையா? அப்ப நம்ம ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே பக்குவமாக வந்து செய்திருக்கிறோமா என்ற அங்கீகரிக்கக்கூடியது யாரு இருக்காங்க இல்லையா? நம்ம பர்ஃபெக்ட் அப்படின்றது வந்து எஸ் நீ செய்யறது ரைட்டு தான். இப்ப நம்ம டீச்சர் வந்து ஒரு மேத்ஸ் கொஸ்டின் கொடுக்குறாங்க, அதனுடைய ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணி ஆன்சர் எடுத்துட்டு வந்தாக்கா டீச்சர் சொல்லுவாங்க எஸ் நீ ஃபாலோ பண்ணது ரைட் அப்படின்னு சொல்லி நம்ம டீச்சர் வந்து அங்கீகாரம் பண்ணோடனே நமக்கு ஒரு திருப்தி இல்லையா? அதே வந்து நம்ம ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ல பண்ணி கூட ஆன்சர் எடுத்துட்டு வந்திருப்போம். ஆனா அந்த ப்ராசஸ் இல்லாம இருந்ததுன்னா டீச்சர் சொல்லுவாங்க நீ இல்லை, நீ வந்து இந்த இதை மிஸ் பண்ண இல்லையா, இது இப்படி போனாதான். ஏன்னா அது எதுக்கு டீச்சர் சொல்றாங்க? அது வந்து நம்ம எல்லா சமயத்திலுமே அந்த ஷார்ட்கட்ஸ் வந்து ஞாபகம் வராது இல்லையா? ஆனா இந்த ப்ரொசீஜர் பிரகாரம் வந்து போனாதான் வந்து கரெக்டா வரும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதுவுமே வந்து அங்கீகாரம் என்பது கண்டிப்பா தேவை. அதுக்காக தான் டீச்சர் ரெஃபரன்ஸ் சொல்றேன். ஓகே. ஸோ ஷார்ட்கட்ஸ் மெத்தட்ல கூடமே நம்ம வந்து போய் கோல் அச்சீவ் பண்றோம் இல்லையா? ஸோ அது போல நமக்கு டீச்சரை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு வந்து நாம என்ன கத்துக்கணுமோ அதை கண்டிப்பா கத்துக்கலாம் இல்லையா? அவங்களுடைய கருணையால நம்மளால அவங்க எல்லாமே எனக்கு நம்ம சொல்லி கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம கரெக்டா கத்துட்டு நம்ம செயல்படுத்திடலாம். அது போலதான் ஆன்மீக குருவுமே. ஆன்மீக குரு நமக்கு என்ன அறிவுரைகள் கொடுக்குறாரோ அதை அப்படியே நம்ம வந்து உணர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? உணர்ந்து அவ்வாறே ஸ்வீகரித்து வேற எந்த தாட் ப்ராசஸுமே இருக்கக்கூடாது மைண்ட்ல.
எஸ், இது நமக்கு நன்மையானது, இது எதுக்கு செய்யறோன்றது வந்து நம்ம குரு மகாராஜ் வந்து நமக்கு சொல்லியிருக்கார், அதை அவ்வாறே பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு மனசு நமக்கு இருக்கணும். இம்மகான்கள் அருவவாதிகள் மற்றும் பக்தர்கள் ஆவர். 2 விதமான இல்லையா, அதாவது பிரம்மவாதிஸ் அண்டு மாயாவாதிஸ் அப்படின்னு நம்ம 2 படிக்கிறோம் இல்லையா. பிரம்மவாதிகள் வந்து பிற்காலத்துல பகவானுடைய பக்தி தொண்டுல வந்து ஈடுபடுறாங்க இல்லையா, பக்தர்களாக மாறி விடுகிறார்கள். இல்ல பக்தர்களோட வந்து சில சமயத்துல அருவ ரூபத்தையே வந்து வணங்கக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது அதன் பிறகு உணர்ந்தறிந்து ரூப வழிபாடுக்கு போறாங்க. இதுக்கு நம்ம 4 குமாரர்களை சொல்லலாம் இல்லையா, ஏன் வியாசதேவரை சொல்லலாம், சுகதேவ கோஸ்வாமி சொல்லலாம் இல்லையா. அவங்க எல்லாமே பிரம்மவாதிகள் இல்லையா. ஆனா அதே வந்து மாயாவாதிகள் எப்படின்னாக்கா அவர்களே கடவுள் என்ற ஒரு நிலைக்கு வந்துருவாங்க. 2 டைப்ஸ் ஆஃப் இம்பர்சனலிஸ்ட் அருவவாதிகள். ஓகே, பகவானது தோற்றத்தில் தான் இணைய வேண்டும் என்று ஒருவன் விரும்பினாலோ அல்லது முழுமுதற் கடவுளுடன் தொடர்பு கொள்ள விரும்பினாலோ அவன் மகாத்மாக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். உண்மையிலே சேவையின்றி நம்ம வந்து எந்த விஷயத்திலுமே பக்குவம் அடைய முடியாது. இன்னொன்னு சொல்லணும்னா நம்ம பௌதிக தளத்துல கூட நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு சேவை பண்ணிட்டு தான் இருக்கோம் இல்லையா. அது மனைவிக்கு கணவன் ஆற்றுவது, கணவனுக்கு மனைவி ஆற்றுவது, பிள்ளைகளுக்கு தாய் ஆற்றுவது இல்லையா, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு ஆற்றுவது இல்லையா. ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நம்ம தொண்டு பண்ணிட்டு தான் இருக்கும் இல்லையா. ஸோ தட் இஸ் த உண்மையான நிலை. அதாவது ஒரு ஜீவாத்மாவோட உண்மையான நிலை என்ன, எப்பொழுதும் வந்து சேவை பண்ணுவதுதான். அதுதான் அவனோட உண்மையான நிலை. அவன் பிராமணனா இருக்கட்டும், சத்திரியனா இருக்கட்டும், வைசியனா இருக்கட்டும், சூத்ரனா இருக்கட்டும் இல்லையா. ஸோ we are always in the serving mode இல்லையா. ஆனா யாருக்கு வந்து நம்ம சர்வ் பண்ணணும்ன்றத வந்து நாம தெரிஞ்சுண்டு பண்ணணும் இல்லையா. அப்படின்னா எல்லாருக்குமே வந்து உதவுவது அது வேற, ஆனா எந்த மாதிரியான தொண்டு என்பது மேன்மையானது என்றத தெரிஞ்சுட்டு செய்யணும். அன்றாட வாழ்க்கையில் நாம செய்யக்கூடிய செயல்கள் அது நம்முடைய கடமை, அதை வந்து இந்த இடத்துல எடுத்துட்டு வரக்கூடாது. ஆனா நம்ம ஆன்மீகத்துல வந்து நாம போகும்பொழுது யாருக்கு நாம முதன்மை தொண்டு பண்ணணும்ன்றது வந்து தெரிஞ்சுக்கணும். முதன்மையாக நாம குருவுக்கு தான் நம்ம தொண்டு பண்ணணும். அந்த குருவின் மூலியமா நம்ம இறைவனை அடையணும். அப்ப அது நமக்கு அந்த பாதை வந்து ஏற்படக்கூடிய தடை கற்கள் எல்லாமே வந்து விலகிவிடும். குருனுடைய பார்வையால், குரு என்பவர் யார், நம்முடைய அஜ்ஞானத்தை விளக்குபவர், நமக்கு ஏற்படக்கூடிய ஆன்மீகத்தில் ஏற்படக்கூடிய தடை கற்களை எல்லாம் விளக்குபவர். அவர்தான் உண்மையான குரு இல்லையா. அதனால்தான் அவருடைய திருவடிகளை நாம கண்டிப்பாக சேவிக்கணும். அப்படின்னா சேவிக்கிறதுனா என்ன, டெய்லி போய் நம்ம அவர் பாதங்களில் விழுறது கிடையாது, அது பிசிக்கல் சேவை கிடையாது. அவர் நமக்கு என்ன அறிவுறுத்தல் கூறியிருக்கிறாரோ அதை அப்படியே எந்த ஒரு அதாவது மாற்றம் இன்றி இல்லைன்னா நம்மளுடைய மனசுக்கு ஏற்றவாறு அதை வந்து செயல்படுத்துற அந்த மாதிரி திட்டங்கள் இன்றி இல்லையா, எவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டதோ அவ்வாறே பரிபாலிக்கணும். ஸோ அப்படி ஒரு மனசை நாம எடுத்துட்டு வரணும். ஓகே, மகாத்மாக்கள் உடையவர்களாகும். ஆனா அந்த மகாத்மா எப்படிப்பட்டவரா இருக்கணும், குருன்றதுக்கும் ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கு. இப்ப சீடன் எப்படி ஒரு குவாலிஃபிகேஷனோ அது மாதிரி குருவுக்கு குவாலிஃபிகேஷன் உண்டு இல்லையா. பக்தி தொண்டில் முற்றிலும் ஈடுபட்டவர்களாகும். எப்பொழுதுமே இறைவனுடைய தொண்டில், இப்ப நம்ம சில பிரபுபாதர் எப்படி ஈடுபட்டார் இல்லையா, அதே மாதிரி சத்கோ சுவாமிகள் இல்லையா, இவங்க எல்லாருமே வந்து தங்களுடைய வாழ்க்கையே வந்து அர்ப்பணித்தார்கள். நம்மளால நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் அவங்க சொன்ன அதாவது அறிவுரைகளை வந்து போதனைகளை எடுத்து நாம செயல்படுத்தணும். அவர்கள் சினத்தினை தவிர்த்து சிதாதிர் முனி போல இல்லையா அனைவருடைய நலனுக்காக, இந்த பிரபஞ்ச நலனுக்காக உழைப்பவர்களும் ஆவர். சோ குரு என்பவர் எப்பவுமே வந்து பாரபட்சமற்றவர், எல்லாருடைய நலனுக்கும் வந்து அவருடைய அதாவது எல்லாரும் நலனையும் விரும்புபவர். ஆக்சுவலி அத்தகைய செயல்களில் தான் அவர் ஈடுபடுவாங்க. இப்ப சௌனக ரிஷிகள் தலைமையில ரிஷிமுனிகள் எல்லாம் என்ன பண்ணாங்க, 1000 ஆண்டுகள் யஜ்னங்கள் வளர்த்தாங்க. எதற்காக, இந்த பிரபஞ்ச நன்மைக்காக இல்லையா. சோ அதே மாதிரி வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து இந்த பாகவதத்தை எடுத்துரைச்சார் இல்லையா, யாருடைய நன்மைக்காக இதை கேட்டார், இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய மக்களுடைய நன்மைக்காக. எவ்வளவு பாகவதத்தை கேட்கிறோமோ அவ்வளவுமே நாம தூய்மை அடைகின்றோம் இல்லையா. அவர்கள் பிறர் வெறுக்கத்தக்க முறையில் நடப்பதும் இல்லை, இப்படிப்பட்டவர்களே மகாத்மாக்கள் ஆவார். சோ அடுத்தவங்களை வந்து அடுத்தவங்க நம்மளை பார்த்து இவங்க ஏண்டாப்பா இப்ப வந்தாங்க, இவங்களோட பேசி ஆகணுமா அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தாம, ஐயோ இவங்க எப்ப வருவாங்க, எப்ப எனக்கு இதை பத்தி எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க இல்லையா அப்படின்னு அந்த காலை நேரத்திலயோ இல்லையா ஒரு பாகவதத்துக்காக கிளாஸுக்காக காத்துட்டு இருக்கிறது இல்லையா, எந்த ஒரு இதுக்காக, ஒரு அறிவுரைகளுக்காக காத்துட்டு இருக்கிறது, ஒரு ஆசீர்வாதத்திற்காக காத்துட்டு இருக்கிறது, எல்லாமே ஆன்மீக தளத்துல, பௌதிக தளத்துல கிடையாது. நம்ம ஆன்மீக தளத்தை நாம கரெக்ட் பண்ணாலே பௌதிக தளம் தானாக பக்குவம் அடைஞ்சிரும்.
ஸோ இதை கரெக்ட் பண்ணாம அதை கரெக்ட் பண்ண போவே முடியாது. ஏன்னா அங்க வந்து பக்குவமாகிறது கஷ்டம். இங்கே வந்து நம்ம பக்குவப்படுத்திட்டோம்னா அங்க ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்திலுமே வந்து பக்குவத்தை நம்மளால அடைய முடியும். ஓகே, பொருள் உரை. மனித உடல் ஒரு இருமுனை சந்திப்பு போன்றதுதான் இல்லையா? ஸோ ஒரு இது இருக்குன்னா, ஒரு வஸ்து இருக்குன்னா அதுக்கு ரெண்டு பக்கம் ஒரு ரெண்டு எட்ஜஸ் உண்டு கண்டிப்பா இல்லையா? இந்த பக்கம் இந்த பக்கம். அது போலதான் மனிதனுடைய வாழ்க்கையிலுமே வந்து இரண்டு சந்திப்புகள் உண்டு. ஒருவன் வந்து கட்டுண்ட நிலைக்கு போகக்கூடியது, இன்னொன்று வந்து விடுதலைக்கான மார்க்கத்துக்கு போகிறது இல்லையா? ஸோ அதாவது ஒருவன் விடுதலைக்கான பாதையில், அதாவது நிவர்த்தி இல்லையா, இன்னொன்னு வந்து நரகத்திற்கான பாதை. அப்படின்னா பிரவருத்தி நிவர்த்தி. பிரவருத்தி வந்து அதாவது பலன் கருதும் செயல்களுக்கானது இல்லையா பிரவருத்தி. நிவர்த்தி வந்து அதாவது துறக்கிறதுக்கான பாதை, டிட்டாச்மெண்ட் மோட். ஓகே, ஸோ அது நமக்கு விடுதலைக்கான பாதைக்கு எடுத்து செல்லும். இது வந்து நம்மளை கட்டுண்ட நிலைக்கு எடுத்து செல்லும். ஓகே, இப்பாதைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வது குறித்து இங்கே விளக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒருத்தர் எந்த பாதையை வந்து தேர்ந்தெடுப்பாங்க, எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அதெல்லாமே இந்த இடத்துல விடுதலைக்கான பாதையில் ஒருவன் மகாத்மாக்களோடு தொடர்பு கொள்கிறான். ஸோ நாம் ஒரு குருவிடத்தில் வந்து நம்முடைய சரணாகதியை நாம் அவருக்கு தெரிவித்தால் இல்லையா, அப்போ நமக்கு அந்த விடுதலைக்கான மார்க்கத்துக்கான தரிசனம் வந்து நமக்கு கிடைக்கப்படுகிறது. அவருக்கு தொண்டு புரிந்து நரகத்துக்கு பாதை வந்து நம்ம யாரையும் தேடி போக வேண்டியதில்லை, நம்மளை தேடி தானாவே எல்லாமே வந்து சேரும். ஏன்னா நம்ம புலன்கள் வந்து அப்படியே அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் இல்லையா? ஒருவன் புலநுகர்ச்சியில் பற்றுடையோர் மற்றும் பெண்களுடன் தொடர்பு கொள்கின்றான் இல்லையா? இருவகை மகாத்மாக்கள் உன்னர், ஒன்னு அருவவாதிகள், இன்னொன்னு பக்தர்கள். அதாவது இது அருவத்தன்மையிலேயே நம்ம பார்க்கும் பொழுதும் இம்பர்சனல்லையே இல்லையா, அதுலயே ரெண்டு, ஒண்ணு வந்து மாயாவாதம் மற்றும் வந்து பிரம்மவாதம். அததான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவர்களின் இறுதி லட்சியத்தில் வேதம் இருந்த போதிலும் இல்லையா, இரண்டு பேருக்கு, இவர் சாயுஜ்யமுக்தி, இவங்க வந்து மற்ற 4 இதுல ஏதோ ஒண்ணு, அதாவது சாரூபியம், சாலோக்கியம், சாஷ்டி, ஏதோ ஒண்ணு வந்து அவங்க இலக்காக வைத்து அவங்களுடைய பக்தியை வந்து செலுத்துவாங்க. ஸோ இறுதியில வந்து இறுதி லட்சியத்தில் பேதம் இருந்த போதிலும் வீடு பேற்றுக்கான முறை என்னவோ பெரும்பாலும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இவரும் வந்து பகவானுடைய அருவத்தன்மை மீது பக்தி கொள்கிறார், இவர் வந்து ரூபத்தன்மை மீது பக்தி கொள்கிறார். அவ்வளவுதான். இங்க வந்து நிறைய ப்ராசஸ், அதாவது புலனை அடக்கணும், மனசு அடக்கணும், எல்லாமே இதுல. ஆனா இங்க அப்படி கிடையாது. தன்னுடைய புலன்கள், மனசு எல்லாத்தையுமே வந்து அப்பாற்பட்ட நிலையில கூட அவனால பக்தி, இதை பத்தி எல்லாம் யோசிக்காமலே வெறுமனே கேவல பக்தி பண்ணக்கூடிய அந்த ஒரு பக்குவத்திற்கு அவன் செல்கின்றான் இல்லையா? இது சுலபம், ஆனால் அன்றாடம் பயிற்சி செய்யணும். இது மிக மிக கடினம் அடைவது என்பது. இது அடையலாம், இது அடைய முடியாது, இது அடையும். இதுல பக்குவம் அடையிறது ரொம்ப கஷ்டம், இதுல பக்குவம் அடையிறது சுலபம் இல்லையா? ஒருவர் அருவ பிரம்மத்துடன் இணைவதிலும் மற்றொருவர் முழுவதற் கடவுள் தொடர்பு கொள்வதிலும் மகிழ்ச்சியை தேடுகின்றனர். முதல் ஸ்லோகத்துல பிரம்ம சௌக்கியம் நம்ம படிச்சோம் இல்லையா? பிரம்மம் என்பது இந்த ஜீவாத்மாவுடைய ஆன்மீக நிலையை பற்றி, விடுதலை அடைந்த நிலையை பற்றி குறிக்கிறது. மேலும் அந்த ஜீவன் எப்பொழுதுமே நித்தியமானவன் என்றதை பற்றியுமே வந்து குறிக்கிறது. அந்த ஜீவாத்மாவுடைய நன்மையை பற்றி விளக்கிறது தான் இந்த பிரம்ம சௌக்கியம் இல்லையா? சோ ஒரு அருவவாதியும் பக்தனும் அழியாத பெரு வாழ்வினையே நாடுகின்றனர். அப்படின்னா எட்டர்னல் லைஃப், அதாவது நித்தியமான வாழ்க்கை, மீண்டும் இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வரணும்னு நினைக்கிறது கிடையாது. இரண்டிலும் ஒருவன் நிறைவுடைய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறான். சோ இந்த இடத்துலயுமே வந்து அவருடைய குரு, அருவவாதிகள் ஃபாலோ பண்ற குருமே வந்து உனக்கு வந்து விடுதலைக்கான மார்க்கத்தை எடுத்துரைக்கப்படுகிறது. இருந்தாலும் சில சமயத்துல அது வந்து தற்காலிகமாகவும் ஆகிவிடுகிறது. ஆனா இந்த இடத்துல வந்து நித்தியமான, மீண்டும் எங்கே சென்றால் மீண்டும் நாம திரும்பி வரமாட்டோமோ அந்த இடத்தை நோக்கி வந்து பிரயாணத்தை வந்து மேற்கொள்ளக்கூடிய அத்தகைய அறிவுறுத்தல் வந்து ஏற்படுது. சைத்தன்ய சரிதாமிரதத்துல மத்திய லீலையில 22வது அத்தியாயத்துல 87வது ஸ்லோகம், அசத்சங்கத்யாகையே வைஷ்ணவ ஆச்சார ஸ்ரீசங்கி ஹாயேக அசாது கிருஷ்ணா பக்த ஆர. அதாவது அசத் சங்கம் என்றால் என்ன? பக்தர்களற்ற சங்கம் இல்லையா, தியாகம் இல்லையா, வைஷ்ணவ ஆச்சாரம். அதாவது வைஷ்ணவ ஆச்சாரத்தை நாம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்மளால இந்த அசத் சங்கம், அதாவது தொடர்பினை துண்டித்தல், சோ லோகாயவாதிகளின் தொடர்புகளை துண்டித்தல் வேண்டும். அது வேணும்னா நம்ம இதை விடணும், இதை வேணும்னா அதை விடணும் இல்லையா? ஆனா ஒருவேளை நம்ம இதே பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பா அது நமக்கு வராது. ஓகே, சோ உலக இயற்கை குணங்களின் தொடர்பின்றி இருப்பதற்கு ஒருவன் இல்லையா, அதாவது அசத், இந்த உலகத்தினுடைய தொடர்பு இல்லாம இருக்கிறதுக்கு லோகாயவாதிகள், அதாவது நான் டிவோட்டி அசோசியேஷன் இல்லையா, அப்படின்னா அவங்களோட பேசக்கூடாதுன்னு சொல்லல, அவங்களோட நம்ம அதிக காலம் கழிக்கும் பொழுது நம்முடைய உணர்தல் வந்து
பக்குவம் அடையாது. ஓகே, அசத்சங்கத்தோட நம்ம நிறைய இணைஞ்சிருந்தோம்னா நமக்கான பக்குவத்தை நம்மளால அடைய முடியாது இல்லையா? அது நிமித்த மாத்திரம் செயல்பட்டு கொண்டு நம்முடைய அதாவது அசோசியேஷன் வந்து எதோட இருக்கணும்? சாது சங்கத்தோடு இருக்கணும். ஓகே, 2 வகையான லோகாயுதவாதிகள். ஒருவன் பெண்கள் மற்றும் புலனுகர்ச்சியில் பற்றுடையனாக இருக்கிறது, மற்றொருவன் பக்தல் அநாதம், அதாவது நான் டிவோட்டி. ஸோ ஒருத்த வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், இன்னொருத்த வந்து அதாவது பக்தி பற்றினா எதுவுமே கிடையாது. ஓகே, நேர்மறை அதாவது ரியாக்ஷன் என்பது மகாத்மாக்களுடன் தொடர்பு கொள்வதாக தெரிகிறது. நேர்முறை அப்படின்னா செயல்படும் முறை வந்து நம்ம வந்து அதாவது நாம இந்த பக்தர்களா இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பா ஒரு குரு இடத்துல நாம வந்து தொடர்பு கொள்வதாக இருக்கிறது. எதிர்மறை ரியாக்ஷன் வந்து அதாவது ஆக்ஷன் ரியாக்ஷன், அதாவது நேர்மறை என்பது ரெஸ்பான்ஸ். ஓகே, அதாவது நம்ம ஒரு அதாவது நமக்கு பாசிட்டிவா நிகழக்கூடிய ஒன்று வந்து ரெஸ்பான்ஸ் சொல்லுவோம், பாதகத்தை சொல்றது வந்து ரியாக்ஷன் சொல்லுவோம், எதிர்மறைன்னு சொல்லுவோம். ஓகே, என்பது பக்தரல்லாத மற்றும் பெண் வேட்டைக்காரர்களை தவிர்ப்பதாக இருக்கிறது, அதாவது எதிர்மறை. ஸோ அதாவது நம்ம இந்த ஒரு ஸ்லோகத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஓகே, என்ன கருத்துன்னா, நம்மளுடைய அசோசியேஷன் யாரோட இருக்கு, நாம் யாரோட எப்பொழுதுமே வந்து அதிகமாக நம்முடைய காலத்தை கழிக்கிறோமோ அந்த சுபாவம் கண்டிப்பாக நமக்கு இருக்கும். நாம் எது வரைக்குமே வந்து நாம அதாவது பக்தர் அல்லாதவர்களோட நம்ம வந்து சம்பந்தத்தை வச்சுட்டு இருக்கோமோ எப்பவுமே அவர்களுடைய வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கேட்டுட்டே இருந்து அதன் பிரகாரம் நம்முடைய பக்குவத்தை நம்மளால ஏற்படுத்திக்க முடியாது இல்லையா? அதனால மீண்டும் மீண்டும் வந்து நம்ம வந்து இந்த பிரவிற்த்தி மார்க்கத்திலேயே நாம இருக்க வேண்டிய காலத்திற்கு தள்ளப்பட்டு வரும். அதே வந்து பக்தர்களோட சாது சங்கத்தோட இணையும் பொழுது நம்முடைய புலன்கள் செயல்கள் அனைத்துமே பக்குவம் அடையும் பொழுது நாம நிவிருத்தி மார்க்கத்துல வந்து நாம அதாவது நிலை பெறுகின்றோம். ஓகே, ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து நிவர்த்தி, செகண்ட் வந்து பிரவர்த்தி. ஓகே, ஸோ அதாவது பக்தர் அல்லாதவர் மற்றும் பெண் அது அந்த எதிர்மறை என்பது நிவர்த்தி. ஸோ அதை நாம கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஏவா மயி சேகிருத சௌஹர்த்தார்த்த ஜனேஷு தேஹாம்பர வார்த்திகேஷு கிருஹேஷு ஜாயாத்மஜராதிமஷு நா பிரீதியுக்த யாவத் அர்த்தாக்ஷ லோகா. கிருஷ்ண சிந்தனையை புதுப்பித்துக் கொள்வதில் ஆர்வமும் முழுமுதற் கடவுள் மீது பேரன்பும் உடையவர்கள் கிருஷ்ணருடன் தொடர்பில்லாத எதனையுமே செய்ய விரும்புவதில்லை. ரொம்ப அழகான பதம் இது ஆக்சுவலி இல்லையா? அப்படின்னா ஒரு புறம் வந்து நமக்கு பகவானுடைய வியாபகங்கள் இருக்கணும், அனைத்துமே பக்தி தொண்டா செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா இன்னொரு புறம் வந்து நமக்கு இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய செயல்கள் வந்து நம்மள பௌதீகமாகவே செயலாற்றக்கூடிய அத்தகைய ஒரு சூழல்ல வந்து நம்ம வந்து சிக்கிக்கொள்வோம் இல்லையா? சோ அப்படி சிக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்க நம்மளால வந்து அதை வென்று நம்ம வெளியில போகிறதுக்கு ரொம்ப சிரமமாயிடும். ஆனா அதே ஒரு யுக்த வைராகியத்துல வந்து ஒருத்தர் நிலை பெறும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தாலும் இறைவனுடைய கிருபையால், ஏன்னா நாம் எதை வேண்டுகின்றோமோ பகவான் அதை கொடுக்கிறார் இல்லையா? ஒரு புறம் நம்மளுடைய புலனை பக்குவப்படுத்த முடியாம இந்த பக்கம் நம்முடைய சொந்த பந்தங்கள் அப்படின்னு நினைச்சுட்டு நாம போயே ஆகணும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு திருமணத்துக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கோங்களேன், அதுக்காக திருமணம் போகக்கூடாதுன்னு நான் சொல்லல. ஆனா அந்த திருமணத்தை நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்ளணும் பக்தர்கள் என்பதை நம்ம அதை புரிஞ்சுக்கணும் இல்லையா? திருமணம் என்பது அங்கே இருமணம் இணையக்கூடிய ஒரு சடங்கு இல்லையா? அந்த இடத்துல நம்ம இறைவனுடைய பக்தி அதாவது தொண்டுல நிலை பெற்றிருக்கக்கூடிய இந்த மனசு வந்து அங்க போகக்கூடிய நோக்கம் என்ன? அவர்களுக்கு ஒன்று நம்ம ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய நிலையில இருந்த ஆசீர்வாதம், இல்லை என்றால் வாழ்த்துக்கள் இல்லையா? இதையோ ஒண்ணு சொல்லிட்டு நாம நம்முடைய வேலையை முடிச்சுன்னு நாம வரணும். போக்கஸ் இதுதான் முக்கியம். அதாவது நோக்கத்தை நாம தெரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம பக்தியில வந்து இப்பதான் ஒரு ஆரம்ப கட்ட உணர்வுகள் இருக்கும்பொழுது நமக்கு என்ன ஆகும்னாக்கா அதை ஸ்திரப்படுத்த முடியாம என்ன ஆகணும், அங்க போன பிறகு அங்க இருக்கக்கூடிய ஜனங்களோட நாம என்ன ஆயிடும், ஐக்கியமாயிட்டு நாம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிரஜல்பா இல்லையா? அதாவது அதி ஆகாரா பிரயாசா இதெல்லாமே நம்ம வந்து அந்த இடத்துல சிலதெல்லாமே செய்ய ஆரம்பிப்போம் இல்லையா? அதனால என்ன ஆகும்னாக்கா நம்முடைய பக்தி பாதையில நம்ம முன்னேறி கொண்டிருந்த அந்த இது வந்து டைல்யூட் ஆயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளால ஒரு யுக்த வைராகியத்தோட அந்த பக்தியை வந்து அன்னைக்கு எடுத்துட்டு போகவே முடியாது, கண்டிப்பா செயல்படுத்த முடியாது. உட்காந்து நாம ஜபங்கள் சொன்னா கூட நமக்கு வந்து மைண்ட் எல்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் மீதுதான் இருக்குமே ஒழிய நம்ம வந்து நாம ஜபங்களை கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சின்ன பக்தி தொண்டுதான் இருக்கு இல்லையா? சோ அதனால கிருஷ்ண சிந்தனையை எப்பொழுதுமே எவ்ரி மொமெண்ட்
ஒவ்வொரு க்ஷணமுமே நாம வந்து புதுப்பித்து கொண்டே இருக்கணும். ஓகே, அப்பதான் அதாவது எவ்ரி மொமெண்ட் நம்முடைய சிந்தனை வந்து புதுமையானதாக, அப்படின்னா என்ன அர்த்தம்? புத்தம் புதிய முறையில் இருக்கக்கூடிய அத்தகைய உணர்வு கொண்டு நாம செயலாற்றணும். அத்தகைய மனசை வந்து நாம எடுத்துட்டு வரணும். அதை விடுத்துட்டு நம்ம வந்து நாம பக்தியில இருக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மனசு வந்து எங்கெங்கயோ அலைப்பாஞ்சின்னு இருக்கு, நாம பாட்டுக்கு ஜபம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது எல்லாமே வந்து நமக்கு நாம அபராதங்களுக்கு தான் போய் சேரும். ஓகே, ஏன்னா மனசு லைக்காம் இன்அட்டென்டிவ் சாண்டிங் இல்லையா? ஸோ அதாவது எங்கேயோ மனசு அலைப்பாஞ்சின்னு இருக்கு, ஆனா நாம நம்முடைய அதாவது பக்தி என்ற பெயரில் நாம் என்ன பண்றோம்? நாம் இது பொதுவா நிறைய 99% தவறு இழைக்கிறதே நாம இங்கதான் இல்லையா? அதனால நாம ஜபங்களை வந்து நாம பக்குவப்படுத்தணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி இது இல்லையா? கிருஷ்ண சிந்தனையை புதுப்பித்துக் கொள்வதில் ஆர்வமும் முழுமுதற் கடவுள் மீது பேரன்பும் உடையவர்கள். இந்த குவாலிட்டிஸை வந்து நாம வந்து இருக்கணும். நமக்கு எப்பவுமே எவ்ரி மொமெண்ட் நாம வந்து இறைவனை எண்ணக்கூடிய அந்த மனசு நமக்கு இருக்கணும். கிருஷ்ணருடன் தொடர்பில்லாத அப்படிப்பட்ட ஒரு பக்குவம் அடைந்தவர்கள் வந்து அவருக்கு சம்பந்தமற்ற எதையுமே அவங்க விரும்பவே மாட்டாங்க. ஓகே, இட் இஸ் உலகாயுத தன்மை இருக்கக்கூடிய எந்த வஸ்து மீதுமே வந்து அவர்களுக்கு விருப்பம் இருக்காது. உண்பதும் சரி, உறங்குவதும் சரி, புணர்வதும் தற்காத்துக் கொள்வது மூலம் உடலை பேணுபவர்களுடன் அவர்கள் கலந்துறவாடுவது இல்லை. இந்த ஒரு சூழ்நிலை நமக்கு எல்லாருக்குமே ஏற்படும் இல்லையா? ஏன்னா பிரஜல்ப பண்ணக்கூடாதுன்னு நம்ம படிச்சிருக்கிறோமே, ஆனா நம்ம இப்போ ஒரு எங்கேயாவது ஒரு கூட்டமா சேரும்போது நம்ம பிரஜல்பா பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வருது இல்லையா? அப்ப ஆன வரைக்குமே என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு சும்மா உட்கார்ந்துறது பெட்டர். ஓகே, அது அங்க என்ன பேசினாலும், எந்த பிரஜல்பாவாக அடுத்தவங்க நம்ம கிட்ட பேசினாலும் அதை வந்து நாம இங்கேயே இந்த இடத்துல ஃபில்டர் பண்ணிட்டு நம்ம அந்த இடத்த விட்டு ஒதுங்கிறது தான் பெட்டர். ஏன்னா நம்முடைய பக்தியினுடைய ஸ்திரத்தன்மையில வந்து அது கண்டிப்பா வந்து இம்பாக்ட் ஆகும். ஓகே, அதனுடைய பாதிப்பு என்பதற்கும் தாக்கம் என்பதற்கும் இல்லறவாசிகளாக இருப்பினும் குடும்பத்தின் மீது மனைவி, மக்கள், செல்வம், நண்பர் என்று எவர் மீதும் பற்று வைப்பதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? பற்றுதல் என்பது என்ன? பேசிக்கலி ஒன்றை எதிர்பார்க்கும் பொழுதுதான் பற்றுதலே வரும். இதுதான் உண்மையான இது இல்லையா? சோ இப்ப பகவான்கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம், இறைவனிடத்துல பற்று வை அப்படின்னு நம்ம சொல்றாங்க இல்லையா? ஏன் அவர்கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம்? என்ன எதிர்பார்க்கிறோம்? அவருடைய கருணையை எதிர்பார்க்கிறோம் இல்லையா? சோ பற்றினுடைய பண்பே வந்து எதிர்பார்ப்பு எனக்கூடிய அந்த குவாலிட்டி உண்டு. அது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி, வெளிப்புறத்துல தெரியாது இல்லையா? இப்ப ஏதோ ஒரு கடைக்கு போறோம், அந்த இடத்துல ஒரு நல்ல saree பாக்குறோம் இல்லையா? அந்த சாரியை வாங்கியே ஆகிறோம் அப்படின்ற ஒரு இது வைக்கிறது இல்லையா மனசு? சோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே பற்றின் மீதுதான் இயங்குகிறதே. அதனாலதான் நம்ம ஆன்மீகத்துல பற்று வைக்கும்போது பௌதீகத்துல பற்று வைக்க முடியாது இல்லையா? அது எதுவா இருந்தாலும் ஓகே ஏத்துக்கொள்ளக்கூடிய மனசு இருக்கும். சோ இதன் மீது நம்ம பற்று வச்சிட்டோம்னாக்கா இங்க நாம ஃபுல்லாவே கீழே இறங்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துடும். ஒரு முறை அந்த பக்தி பாதையை பற்றி உணர்ந்தவர்கள் மீண்டும் கீழே வருவதற்கு அவங்களுக்கு விருப்பமே இருக்காது. அப்ப நமக்கு அந்த இடத்துல என்ன இருக்கும்? காம்படிஷன், இதுவா அதுவான்ற ஒரு மனசுல வந்து காம்படிஷன் நடக்கும். அந்த காம்படிஷன் நடக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா அவங்களுடைய மன உறுதி வந்து எந்த தரப்புல வந்து வந்து செல்கிறதோ மனசு நிவர்த்தியா பிரவருத்தியான்னும் போது அதற்கேற்றவாறு அவங்க வந்து சென்று விடுவார்கள் இல்லையா? நாளைக்கு நிவர்த்தியில இருக்கிறவங்க கண்டிப்பா தன்னுடைய குடும்பத்தின் மீதோ, மனைவி மக்கள் மீதோ, செல்வத்தின் மீதோ, நண்பர்கள் மீதோ, யார் மீதுமே எந்த எதிர்பார்ப்புமே வச்சுக்க மாட்டாங்க. அன்பு மட்டும் இருக்கும், ஆனா எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது நாம கட்டுண்ட நிலைக்கு சென்று விடுகின்றோம். ஓகே, தாயினும் தங்கள் கடமைகளை ஆற்றுவதில் எந்த விதமான வேறுபாடுமே காட்டுவது கிடையாது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. யாராவது லிசனிங் நீங்க மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னா பாத்திரங்கள் உருள்ற சத்தம் தான் கேக்குது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஆயினும் தன் கடமைகளை ஆற்றுவதில் எந்த விதமான வேறுபாடும் காட்டுறது அப்படின்னா பற்றிலன்னா அவங்கள வந்து வெறுப்பா பாக்குறது அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வெளிப்புற தோற்றத்துல நாம அதாவது பற்றின்மையை பற்றி முழுமையாக அறியாத அந்த ஒரு நிலையிலிருந்து நாம வெளிப்படுத்தக்கூடிய சுபாவம் அது. ஓகே, பற்றின்மை என்பது ஒருத்தரை பார்த்து நம்ம வெறுப்பு அதெல்லாம் காட்டக்கூடாது. எல்லாருமே ஒன்றாக பாவிக்கக்கூடிய அந்த மனசுதான் வந்து பற்றின்மையை எனக்கூடிய அந்த பண்புனுடைய வெளிப்பாடு. ஓகே, அங்க பேத பாவங்கள் இருக்காது, அனைவரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய மனசு இருக்கும். அங்கே தன்னுடைய பௌதீக செயல்களா இருந்தாலும் அது கடமையாக எடுத்து ஆற்றக்கூடிய அந்த ஒரு பொறுப்பு இருக்கும்
இல்லையா? அதுதான் உண்மையான ஒரு இது பற்றின்மை. ஓகே, உடல் ஆன்மா என்னும் இவ்விரண்டினையும் காத்து கொள்வதற்கு மட்டுமே அவர்கள் பொருளீட்டுவர் இல்லையா? இந்த உடலுக்கு என்ன பேசிக் நீட்ஸ் இல்லை, என்ன வேணும், உடுக்கிறதுக்கு உடை, உண்ணுவதற்கு உணவு இல்லையா, இருப்பதற்கு நிழல், இவ்வளவு மட்டும்தான் அவங்க தேடுவாங்க. அதுக்கு மேம்பட்டு எந்த விஷயங்களுமே அவங்க பெருசா தேட மாட்டாங்க. பக்தனோ அல்ல அருவவாதியோ ஆன்மீகத்தில், அதாவது 2 விதமான அருவவாதிகளை பற்றி தான் சொல்றாங்க. ஒண்ணு பக்தன், இன்னொன்னு வந்து அதாவது பிரம்மவாதியும் மாயாவாதியை பத்தி சொல்றது. விரும்பினால் நாகரிக வளர்ச்சி என்ற பெயரில் உடலினை மட்டும் பேணுபவர்களோட அவன் உறவு கொள்ளக்கூடாது இல்லையா? அதாவது இந்த பிரம்மவாதியும் சரி மாயாவாதியும் சரி உடல் தளத்தில் இருக்கக்கூடியவர்களோட அவர்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது தாமரை இலை மீது இருக்கக்கூடிய நீர்த்துளி போல இருக்கணும் இல்லையா? யாருமே நம்ம வெறுப்போட உறவு கொள்ளக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஓ, அவங்களோட நம்ம வந்து எனிமிட்டி ஃபாலோ பண்ணணும்லாம் கிடையாது. ஓகே, அவங்கள பார்த்தா திரும்பிக்க கூடாது. அதாவது நல்லா இருக்கீங்களா இல்லையா விசாரிக்கிறது இல்லையா, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்கறது, அது வேற. அங்க வெறுமனே அன்பு, எந்த எதிர்பார்ப்பும் இன்றி இல்லையா, அந்த ஒரு பாவத்தை தான் நாம வெளிப்படுத்தணும். ஆன்மீக வாழ்வில் பற்றுடையவர்கள் மனைவி, மக்கள், நண்பர்கள் போன்றோரின் துணையுடன் கூடிய குடும்ப சுகத்தில் பற்று வைக்க கூடாது இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர்பார்ப்பு, நான் இன்னைக்கு என் மனைவிக்கு செய்யறேன்னா நாளைக்கு என் மனைவி என்னை பார்த்துப்பான். இன்னைக்கு நான் என் பிள்ளைகளுக்கு நான் ஆற்றுகின்றேன் என்றால் நாளை என்னுடைய பிள்ளைகள் என்னை பாதுகாப்பார்கள் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளோடு செய்யறது இல்லையா? கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தக்கூடியது ஆக்சுவலி. ஸோ இல்லறவாசி எனில் அவன் தனது ஆத்மா மற்றும் உடலினை பேணக்கூடிய அளவிற்கு பொருள் ஈட்டி, இந்த ஆத்மாவுக்கும் உடலுக்கும் என்ன தேவையோ அதுக்கு அந்த அளவுக்கு மட்டுமே வந்து, அதாவது பொருள் ஈட்டக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை, அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு சேலரி ஐக்கு கொடுத்தாலுமே அவங்களுக்கு மனசு திருப்தி கொள்ளாது இல்லையா? அந்த மாதிரியான பொருள் மீது பற்றோ ஏதோ ஒன்று மீது பற்றுதல் எல்லாமே வைக்கக்கூடாது. ஸோ அதற்கு கூடவே அல்லது குறைவோ ஒருவன் பொருள் வைத்திருத்தல் கூடாது. அதாவது நம்ம ரூப கோஸ்வாமியுடைய இதை பத்தி நம்ம பார்க்கும் பொழுது, அவர் அந்த நவாப் ஹுசைனுடைய இதுல இருந்து அவர் வந்த பிறகு எவ்வளோ வந்து பொற்காசுகள் எடுத்து ஒரு படகு நிறைய, அதுல பாதியை வந்து என்ன பண்ணார் அவர் ஆக்சுவலி பகவானுடைய காரியத்துக்கு வந்து கொடுத்துட்டார் இல்லையா, இறைவன் தொண்டுக்கு. மீத இருக்கக்கூடிய பாதியில கால் பகுதி தன்னுடைய உறவினர்களுக்கு கொடுத்துட்டார். ஏன்னா அவர் பீயிங்க சன்னியாசி இல்லையா? ஸோ மேலும் அந்த கால் பகுதியை தான் வந்து ஃபியூச்சருக்காக எடுத்து வச்சிருந்தார். அதையுமே தன்னுடைய அண்ணனான சனாதன கோஸ்வாமியினுடைய ஜெயிலிருந்து அவர் தப்பிச்சு வர்றதுக்காக அவர் லஞ்சமாக கொடுத்துட்டார் இல்லையா? ஸோ அப்படி நம்ம பொருளின் மீது நமக்கு அதிகமான பற்றுதல் இருக்கக்கூடாது இல்லையா? அது நம்மளை எப்பவுமே பந்தப்படுத்தும். எப்போ வந்து அது வந்து ஒரு சஞ்சலத்தை கொடுக்க வல்லது. அதனால இருக்கிறது நமக்கு என்னவோ அது தேவை, அவ்வளவு மட்டும் செய்து கொண்டால் போதும். அப்படிப்பட்ட ஒரு மனசு மட்டும் இருக்கணும். மேலும் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றபடி ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் என்னும் பக்தி யோகத்து, இந்த நவவித பக்தி சபக்தி இல்லையா? ஒரு இல்லறத்தான் பொருள் ஈட்ட வேண்டும், அதன் அடிப்படையில வந்து ஈட்ட வேண்டும். அதாவது ஸ்ரவணம் பண்ண பண்ண நாம் பக்குவம் அடைகிறோம். எப்படிப்பட்ட பொருளை நாம் ஈட்டணும்ன்றதும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதையும் வந்து நாம அதாவது விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம் அர்ப்பணிக்கிறது இல்லையா, அர்ச்சனம் கொடுக்கறது, அர்ச்சனம் சொல்றது ஆக்சுவலி, வந்தனம் நமஸ்காரங்களை செய்யறது இல்லையா? இப்படி ஒன்னொன்னா வந்து நம்ம அவருடைய அதாவது பக்தி பாதைகளை பத்தி நம்ம நிறையவே பேசலாம். ஸோ ஈடுபட்டு ஒரு இல்லறத்தான் கேட்பது ஓதுவது என்பதில் முற்றிலும் வாய்ப்புடைய வாழ்க்கையினை வாழ வேண்டும் இல்லையா? அவன் திருமூர்த்தத்தினை வீட்டில் வைத்து, பகவானுடைய திருமூர்த்தத்தை வீட்டில் வைத்து வழிபட்டு, விழாக்கள் வீட்டிலேயே, எப்படி நம்ம ஷீல பிரபுபாதரா சின்ன வயசுலயே 5 வயதுலயே வந்து ஜெகநாத் ரத்தம் அதாவது வீட்லயே வந்து செய்தாரோ, அது போல அட்லீஸ்ட் நாம வந்து கண்டிப்பா வந்து அந்த நம்மளால ரதம் செய்ய முடியலனாலும் அதற்கு சமமான இருக்கக்கூடிய பக்தி தொண்டை நாம கண்டிப்பா ஆற்ற வேண்டும் இல்லையா? நண்பர்களை அழைத்து அதுக்கப்புறம் வீட்டுல வந்து அவங்களுக்கு எல்லாமே பிரசாத விநியோகம் எல்லாமே செய்யணும். இவற்றுக்குத்தான் ஒருவன் பொருள் ஈட்ட வேண்டுமே ஒழிய புலன் நுகர்ச்சிக்காக கிடையாது. நம்முடைய புலன்களுடைய திருப்திக்காக நாம அநேக பொருளை ஈட்டக்கூடாது. அப்படின்னா நாம பக்தி தொண்டுக்கு செலவழிக்கிறதுக்காகவே நிறைய பொருள், அதாவது பொருளை ஈட்டுறது, அதுல ஒரு பகுதியை நம்ம கொடுத்து, நம்மளால 50% கொடுக்குற அளவுக்கு மனசு இல்லைன்னாலும், இல்லை நமக்கு சொற்ப சம்பளமே வந்தா அதுல 50% கொடுத்தா தன்னுடைய குடும்பம் வந்து கஷ்டப்படும்னு நினைக்கக்கூடியவங்களுமே அவங்களால என்ன முடியறதோ அதை வந்து இறை தொண்டுக்கு நாம ஆற்ற வேண்டும். அதான் உங்களுக்கு இப்போ அதாவது நமக்கு சுதாமா சேவை அப்படி இல்லையா அப்படிங்கிறது இருக்கு. ஸோ மினிமம் 500 rupees கூட நம்ம வந்து we can do the donation இல்லையா? அந்த லிங்க்ஸ் எல்லா இடத்துலையுமே போட்டுருக்காங்க.
ஸோ எவ்ரி மந்த் நீங்கள் ஒரு 500 rupees வந்து நீங்கள் சுதாமா சேவை பண்ணீங்கனாலா அதுவே வந்து உங்களுக்கு வந்து தட் இஸ் மோர் தென் சஃபிஷியன்ட் ஆக்சுவலி. அதாவது எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு அந்த சிறு சேவை செய்தாலே நம்மளுடைய பக்குவத்தை அடையிறதுக்கு இந்த சேவைகள் எல்லாம் ஆற்றுவதால் நாம் வந்து தூய்மை பெறுகின்றோம் இல்லையா? தவம், தானம், யக்னம் இதை வந்து துரத்தலாகாது. இந்த சேவைகளில் ஒருத்தர் ஈடுபடும் பொழுது அவர்கள் வந்து ஆத்ம சுத்தியை பெறுகிறார்கள். அந்த மூன்றையுமே நாம் என்னைக்குமே வந்து தவிர்க்க கூடாது. ஸோ எஸ், 4வது ஸ்லோகம். எஸ் மாதாஜி வாசிங்கோ. பிரேம மாதாஜி வாசிங்க. நூனம் பிரமத்த குருதே விக்ரம யத் இந்திரிய பிதாய ஆப்ருணோதி நா சாது மன்ய யத ஆத்மனோ அயம் அஷன்ன அபிக்வேஷத ஆச தேஹ. எஸ் வாசிங்க. நூனம் பிரமத்த குருதே விக்ரம யத்திந்திரிய பிதாய ஆப்ரணோதி ந சாது மன்யே யத ஆத்மனோயம் அசன்ன அபிக்வேஷத ஆசதேஹ. நூனம் உண்மையில், பிரமத்தக மிருதி, குருதே செய்தல், விக்ரம வேதத்தில் தடை செய்யப்பட்டிருக்கும் பாவச் செயல்கள், யத் அப்பொழுது, இந்திரிய பிரிதிய புலனுகர்ச்சிக்காக, ஆப்ருணோதி ஈடுபடுகிறார், ந இல்லை, சாது பொருத்தமான, மன்யே நான் கருதுகிறேன், எத அதன் மூலம், ஆத்மாக அயம் இந்த, அசன் தற்காலிகமான, அபி இருந்த போதிலும், கேஷத தக துன்பமளிக்கும், ஆச சாத்தியமாதலால், தேக உடல். மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். புலனுகர்ச்சியே வாழ்க்கை லட்சியம் என்று ஒருவன் கருதும் பொழுது அவன் நிச்சயம் மானிட வாழ்வில் வெற்றியுடையவனாகி பல்வேறு பாவச் செயல்களில் ஈடுபடுகிறான். முன்வினை பயனால் அழியக்கூடியதாக இருப்பினும் தான் பெற்றிருக்கும் உடலே தனது துன்பத்திற்கு காரணம் என்பதை அவன் அறிவதில்லை. உண்மையில் ஓர் உயிரி பருவுடலினை எய்தக்கூடாது. ஆயினும் புலநிகழ்ச்சிக்காக அவனுக்கு பருவுடல் அளிக்கப்படுகிறது. ஆகையினால் பிறவிகள் தோறும் உடல்களை மாறி மாறி தரவல்ல புலனுகர்ச்சி செயல்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது ஒரு புத்திமானுக்கு பொருந்தாது என்று நான் கருதுகிறேன். பொருளுரை. புலனுகர்ச்சிக்காக பிச்சை எடுத்தும் கடன் வாங்கியும் திருடியும் வாழ்வது இப்பாடலில் கண்டிக்கப்படுகிறது. ஏனெனில் இவ்வுணர்வு ஒருவனை இருண்ட நரகத்திற்கு இட்டுச் செல்லக்கூடியதாகும். தகாத பாலுறவு, மாமிசம் உண்வது, மது அருந்துவது, சூதாடுவது என்பவை 4 பாவச் செயல்களாகும். துன்பம் நிறைந்த மற்றொரு உடலினை பெறுவதற்கு இவையே வழிகளாகும். வேதங்களில் அசங்கோஹி அயம் புருஷ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பௌதீக உலகோடு உண்மையில் உயிர்கள் தொடர்புடையன அல்ல. ஆயினும் புலன்கள் அனுபவித்து மகிழ வேண்டும் என்னும் ஒருவனது மனப்பான்மையினால் அவன் பௌதீக நிலையில் வைக்கப்படுகிறான். பக்தர்களோடு தொடர்பு கொள்வதன் மூலம் ஒருவன் தன் வாழ்க்கையினை சரி செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் அவன் பருவுடலில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. பராபவஸ்தாவத் அபோத ஜாதோ யாவன்னா ஜிக்ஞாசத ஆத்மதத்வம் யாவத் கிரியாஸ்தாவத் இதம் மனோ வை கர்மாத்மகம் ஏன சரீரபந்தஹ. எஸ் மல்லிகா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பராபவஸ்தாவத் அபோதஜாதோ யாவன்ன ஜிக்ஞாசத ஆத்மதத்வம் யாவத் கிரியாஸ்தாவத் இதம் மனோ வை கர்மாத்மகம் ஏன ஷரீரபந்தஹ. பராபவ தோல்வி, துன்பம், தாவத் நீண்ட காலமாக, அபோத ஜாத அறியாமையிலிருந்து தோன்றுவது, யாவத் அதுவரை, ந இல்லை, ஜிஞ்ஞாசதே கேள்விகள், ஆத்ம தத்துவம் தன்னை பற்றிய உண்மை, யாவத் அதுவரை, கிரியா பலன் தரும் செயல்கள், துவத் நீண்ட காலமாக, இதம் இந்த, மனம் வை உண்மையில், கர்ம ஆத்மகம் பௌதிக செயல்களில் அமிழ்ந்து, ஏன அதன் மூலம், ஷரீர பந்த
பந்த பௌதிக உடலின் பந்தம். மொழிபெயர்ப்பு. வாழ்வின் ஆன்மீக மதிப்புகளை பற்றி ஒருவன் கேட்டு அறியாத வகையில் தோற்கடிக்கப்பட்டு அறியாமையிலிருந்து வரும் துன்பங்களுக்கு ஆளாகிறான். அது பாவமோ புண்ணியமோ கர்மத்திற்கென்று உரிய பலன்கள் உண்டு. கர்மத்தில் ஈடுபடும் பொழுது ஒருவன் மனம் கர்மாத்மகம் எனப்படுகிறது. இதன் பொருள் பலன் தரும் செயல்களின் கரையுடையது என்பதாகும். மனம் அழுக்காக இருக்கும் வரை உணர்வு தெளிவாக இருக்காது. பலன் தரும் செயலில் ஒருவன் அமைந்திருக்கும் வரை அவன் ஒரு பரு உடலினை ஏற்றுக்கொள்ள வேண்டியதிருக்கிறது. பொருளுரை. துன்பத்திலிருந்து விடுதலை பெற ஒருவன் புண்ணியம் செய்ய வேண்டும் என்பது மக்களின் பொதுவான கருத்தாகும். ஆனால் இது உண்மையன்று. ஒருவன் புண்ணிய செயலில் ஈடுபட்ட போதிலும் அதனால் பயனில்லை. அவனது ஒரே லட்சியம் மாயையிலிருந்தும் உலகியல் செயல்களில் இருந்தும் விடுதலை பெறுவதாகவே இருத்தல் வேண்டும். உத்தேசமான அறிவும் புண்ணிய செயலும் உலகியல் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்காது. ஒருவன் தனது ஆன்மீக நிலையினை பற்றி அறியும் ஆர்வமுடன் இருத்தல் வேண்டும். பகவத்கீதையில் பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறது. 4.37. எதை தாம் சீஸ்மி லோக்னீர் பஸ்மசாத் குருதேர்ஜுனா ஞானின சர்வ கர்மாணி பஸ்மசாத் குருதோ ததா. எரியும் நெருப்பு விறகினை சுட்டு சாம்பலாக்குவது போல ஓ அர்ஜுனனே, அறிவுத்தி உலகியல் செயல்களின் விளைவுகள் அனைத்தையும் சுட்டு சாம்பலாக்குகிறது. தன்னை பற்றியும் தனது செயல்களை பற்றியும் அறியாத வரையில் ஒருவன் உலகியல் பிடிப்பில் இருப்பதாகவே கருதப்படுகிறான். ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.2.32 வரும் ஏ அந்யே அரவிந்தாட்ச விமுக்த மானினஸ்த்வய்ய அஸ்தபாவாத் அவிசுத்த புத்தய என்னும் பகுதிக்கு பக்தி தொண்டு பற்றிய அறிவில்லாத ஒருவன் தான் விடுதலை அடைந்து விட்டதாக கருதலாம் என்பது பொருள். ஆனால் இது உண்மையன்று. ஆருஹ்ய கிருச்சேன பரம்பதம் தத பக்தி பதந்தி அதோ நாக்ருத யுஷ்மத் அங்க்ரயா. இம்மனிதர்கள் பிரம்மஜோதியினை அணுகலாம். ஆயினும் அவர்கள் மீண்டும் உலகிய இன்பத்திலேயே வீழ்கின்றனர். காரணம் அவர்களிடம் பக்தி தொன்று பற்றிய அறிவின்மையே ஆகும். கர்மம் மற்றும் ஞானத்தில் ஒருவனுக்கு ஆர்வம் இருக்கும் வரை அவன் பிறப்பு இறப்பு பிணி மூப்பு என்னும் இம்மை துன்பங்களில் தொடர்ந்து உழல்கிறான். கர்மிகள் நிச்சயம் ஒரு உடலை அடுத்து மற்றொரு உடலை பெறுகின்றனர். மிக உயர்ந்த உணர்வினை ஞானிகள் பெறாத வரையில் அவர்கள் இம்மை உலகிற்கு திரும்பி வந்தே தீர வேண்டும். பகவத்கீதை 7.19 பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யந்தே என்று கூறுகிறது. ஈண்டு அறிய வேண்டுவது கிருஷ்ணர் என்னும் வாசுதேவரே அனைத்தும் என்றெண்ணி அவரை சரணடைதலே. கர்மிகளுக்கு இது தெரியாது. ஆனால் பகவானின் பக்தி தொண்டில் முழுவதும் ஈடுபட்டிருக்கும் பக்தன் கர்மம் மற்றும் ஞானத்தினை பற்றி நன்கறிவான். ஆகையினால் ஒரு தூய பக்தன் கர்மம் மற்றும் ஞானத்தில் அதிக நாட்கள் ஆர்வம் கொள்வதில்லை. அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம். உண்மையான பக்தனை ஞான கர்ம கனவுகளிலிருந்து தீண்ட முடியாது. அவனது ஒரே நோக்கம் வாழ்க்கையில் பகவானுக்கு தொண்டு செய்வதே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, பத்மா மாதாஜி நீங்களும் வாசிச்சிரு. ஏவம் மனஹ கர்ம வக்ஷம் பிரயுங்க்தே அவித்யாத்மானி உபதீயமானே பிரதிர்நாயாவன் மயி வாசுதேவே நாமுச்யதே தேக யோகேன தாவத். வாசிங்க. हरे कृष्ण माताजी. श्लोका 6. एवं मन कर्म वशं प्रियुङ्क्ते अविद्यायात्मनि उपदीयमाने प्रदीर्न यावन् मयि वासुदेवे न मुच्यते தேக யோகேன தாவத். ஏவம் இவ்வாறு மனம் கர்ம வசம் பலன் தரும் செயல்களின் வசம் பிரியுங்கித்தே செயல்படுதல் அவித்யா அறியாமையினால் ஆத்மனி உயிர் பொருள் உபதீயமானே மூடப்படும் பொழுது பிரீத்தி அன்பு நான் இல்லை யாவத் அதுவரை மயி எனக்கு வாசுதேவர் கிருஷ்ணர் நான் இல்லை முக்தியே மீட்சி பெறுதல் தேக யோகேன உடலுடன் கூடிய தொடர்பிலிருந்து தாவத் நீண்ட காலமாக. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுவாதா. மொழிபெயர்ப்பு.
உயிரானது அறியாமை என்னும் தமோ குணத்தினால் மூடப்படும் பொழுது அவன் தனிப்பட்ட உயிர் அல்லது பரம உயிரை பற்றி அறிந்து கொள்வதோடு அவன் மனமும் பலன் தரும் செயலின் வசப்படுகிறது. ஆகையினால் என்னையன்றி வேறு யாருமில்லாத பகவான் வாசுதேவர் மீது ஒருவன் அன்பு கொள்ளாதவரை அவன் மீண்டும் பரு உடல்களை ஏற்றுக்கொள்வதிலிருந்து விடுதலை பெறுவது இல்லை. பொருளுரை: பலன் தரும் செயலினால் மனம் மாசுறும் பொழுது உயிர் ஒரு பௌதீக நிலையிலிருந்து மற்றொரு பௌதீக நிலைக்கு உயர்வு பெறவே விரும்புகிறது. பொதுவாக அனைவரும் தங்கள் பொருளாதார வளத்திற்காக இரவும் பகலும் கடினமாக உழைக்கின்றனர். வேத மந்திரங்களை அறிந்து கொண்ட பொழுதும் சொர்க்கத்திற்கு செல்ல விரும்புகின்றானே ஒழிய மனிதனின் உண்மையான விருப்பம் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவது என்பதை அவன் அறிவதில்லை. பலன் தரும் செயல் என்னும் நிலையிலிருந்து ஒருவன் செயல்படுவதனால் அவன் பல்வேறு உருவங்களில் இப்பிரபஞ்சம் முழுவதும் அலைந்து கொண்டிருக்கிறான். பகவானின் பக்தனாகிய ஒருவன் ஒரு குருவுடன் தொடர்பு கொள்ளாத வரையில் அவன் வாசுதேவரின் பக்தி தொண்டின் மீது பற்றுடையனமாக இயலாது. வாசுதேவரை பற்றிய அறிவு பெறுவதற்கு ஒருவனுக்கு பல்வேறு பிறவிகள் தேவைப்படுகின்றன. இது பகவத்கீதையிலும் 7.19 உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. வாசுதேவ சர்வம் இதீச மகாத்மா சுதுர்லபக என்று. பல்வேறு பிரிவுகளில் வாழ்க்கைக்காக போராடிய பிறகே ஒருவன் வாசுதேவ கிருஷ்ணரின் திருவடி தாமரைகளை சரணடைகிறான். இது நிகழும் பொழுது ஒருவன் உண்மையில் மெய்யறிவு கைவரப் பெற்று அவரை சரணடைகிறான். இது ஒன்றே பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் கிடந்து உழல்வதை தடுப்பதற்குரிய ஒரே வழியாகும். இது ததாஸ்வமேத காட என்னும் இடத்தில் வைத்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அருளிய அறிவுரைகள் மூலம் ஸ்ரீ சைத்தன்ய மதியிலே இருக்கிறது. ஜீவ பிரசாதே வாய பக்தி லதா பீஜ. உயிர்கள் பல்வேறு உடல்களிலும் உருவங்களிலும் இப்பிரபஞ்சம் முழுவதும் அலைந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் சந்தர்ப்ப வசத்தினால் அவன் தகுதி வாய்ந்த குருவோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அக்குருவின் கருணையினால் கிருஷ்ணரை சரணடைகிறான். பின்னரே அவன் ஆன்மீக வாழ்க்கை தொடங்குகிறது. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. குளோரிஃபிகேஷன் ஆஃப் த குரு இல்லையா? அதாவது குருனுடைய புகழாரங்களை இந்த இடத்துல பார்க்கணும் நம்ம இல்லையா? ஸோ தசஸ்வமேத காட் அப்படிங்கிறது வந்து எத்தனையோ, அதாவது காட் அப்படின்னு வாரணாசிக்கு போகும்போது காசியில வந்து நிறைய காட்ஸ் தான் நம்ம பார்ப்போம் இல்லையா? அங்கங்க வந்து அநேக, அதாவது இந்த தசஸ்வமேத காட்டாண்ட பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே பிணம் வந்து எரிந்து கொண்டே இருக்குமா, ஒன்னாவது எரிஞ்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அதுக்கு எதிர்த்தாப்புல தான் வந்து அதாவது கங்கை நீர் போகக்கூடிய இடம் தான் அது. எதிர்த்தாப்புல வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து ரூப கோஸ்வாமிக்கு வந்து உபதேசம் செய்த இடம், அந்த ஸ்தலம் இருக்கு. அந்த இன்னைக்கு கூட அவருடைய பாத காணிக்கைகள் இருக்கு அந்த இடத்துல. ஸோ அங்க நம்ம போயிட்டு பஜன் கூட ஒரு வாட்டி பண்ணிட்டு வந்தோம். இந்த வாட்டி நம்ம போன வாரம் காசிக்கு போனப்போ அந்த இடத்துக்கு சென்றோம். ஆக்சுவலி அதன் முடிஞ்சுதான் அதுக்கப்புறம் ஹனுமன் டெம்பிளுக்கு போனது ஆக்சுவலி. ஸோ இந்த தசஸ்வமேத காட் அந்த இடத்துல ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுடைய பாதுகைகளை கண்டிப்பா யாராவது காசிக்கு போனீங்கன்னா ஸோ கண்டிப்பாக போய் சேவிக்கணும். ஓகே. ஸோ அங்கே அறிவுரைகள் என்பது வழங்கப்பட்டதுன்னு இன்னைக்குமே அது அங்கே அந்த செவர் முழுதுமே வந்து எழுதப்பட்டிருக்கு எல்லாமே. ஓகே. ஐ திங்க் நான் ஃபோட்டோலாம் எடுத்தேன்னா அது மீனிங் நமக்கு வராது. ஆக்சுவலி அது புதுசாக சமஸ்கிருதத்தில் இருக்கா இல்லை ஹிந்தியில் இருக்கான்றது எனக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண அப்படின்னா ரொம்ப எழுத்துக்கள் வந்து அந்த டார்க்னஸ் இல்லை, அதாவது அச்சடிச்ச மாதிரி இல்லை, ரொம்ப பழசாயிடுச்சு ஆக்சுவலி அதனால. ஓகே. எஸ் பிரபுஜி, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஹரே கிருஷ்ணா. எந்த இடத்துல கரெக்டா காசிலன்றது இது தசஸ்வமேத காட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துலதான் இது இருக்கு. இந்த காட்டுக்கு தசஸ்வமேத ஹரிச்சந்திரன் காட்டு அதெல்லாம் இருக்குல்ல, இது வந்து இந்த இதுக்கு வந்து தசஸ்வமேத காட்டுன்னு சொல்ல பேரு. அந்த காட்டுக்கு வந்து அந்த ஆர்ச்சுக்கு முன்னாடியே வந்து லெஃப்ட்ல பாத்தீங்கன்னாக்கா பெரிய பில்டிங், அந்த இடத்துல வந்து படிக்கட்டு ஏறி உள்ள போனோம்னாக்கா
அங்க சைத்தன்ய மகாபிரபுவுடைய பாதுகைகள் இருக்கு. ஸோ அங்க இன்னைக்கு கூட வந்து பஜன்ஸ் நடந்துட்டதா இருக்கு ஆக்சுவலி. ஓகே, அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் அவங்களுடைய உணர்தல் வந்து வேறுபட்ட நிலையில இருக்கும். ஆனா நாம நம்முடைய குரு பரம்பரால நமக்கு என்ன அறிவுறுத்தப்பட்டிருக்கோ அதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். இந்த வாட்டி நாம யாத்திரை போகும்பொழுது அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோம். மோஸ்ட்லி என்கிட்ட அந்த பிக்சர் கூட இருக்கலாம். நீ செக், இது கிளாஸ் முடியட்டும், அதை பார்த்துட்டு நான் வந்து சொல்றேன், நான் கொடுக்குறேன். ஓகே, கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுடைய பாதுகைகள் அதை மட்டும்தான் போட்டோ எடுத்துக்கலாம். ஸோ ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारूभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। नूनं प्रमत्त गुरुदेवी क्रम यत् इन्द्रियाभिधाय आप्नुनोति नासाधु मन्ये यत् आत्मनो अयम् அஷன்னபீக்வேஷத ஆஷதேஹ. அதாவது 2 விதமான நிலைகள். முன்னாடி நான் சொன்ன மாதிரி பிரவருத்தி நிவர்த்தி இல்லையா, அந்த 2 வழிகளை நம்ம மனசுல வச்சுக்கணும். இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம வாசிக்கிறது எல்லாமே. ஓகே, புலனுகர்ச்சியே வாழ்க்கை லட்சியம் என்று ஒருவன் கருதும் பொழுது ஜென்ரலா வந்து நம்ம பௌதீகத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ஆன்மீகத்துக்கு கொடுக்கறது கிடையாது இல்லையா. பௌதீகத்தை நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கோம்னா, நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறது உண்மை அப்படின்னு எண்ணக்கூடிய ஒரு பக்குவத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நம்ம. அதுதான் நம்முடைய பேஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே. ஆனா அந்த சூழ்நிலையை வந்து அலசி ஆராய்ந்து அதுல என்ன உண்மை என்று அந்த நிலையை வந்து உண்மையான உண்மை எது அப்படிங்கிற அந்த சூழ்நிலைக்கு காரணம் எது அப்படின்னு நம்ம அலசி ஆராயக்கூடிய அந்த பக்குவம் வந்தாதான் நம்ம வந்து அது வந்து ஆன்மீக தளத்தில் இருந்தாதான் அத்தகைய பக்குவத்துக்கு நம்மளால போகவே முடியும். 99% வந்து நாம் இப்படிதான் வாழ்றோம் இல்லையா. ஸோ தடுமாறிதான் நாம் இந்த படகை வந்து பிடிச்சிருக்கோம் இல்லையா, ஏறி இருக்கோம். ஸோ அதாவது இந்த ஆன்மீக படகுல வந்து ஏறி இருக்கும். ஸோ ஸ்ரீல பிரபுபாதர் படகோட்டியா இருந்து நம்மளை வந்து அழைச்சிட்டு போறாரு இல்லையா. ஸோ இங்கே அப்படி ஏறாம இருந்தா இந்த நிலை என்னமா இருக்கும்ன்றதை வந்து எடுத்து வச்சிருக்காங்க இந்த இடத்துல. புலன் நுகர்ச்சியே வாழ்க்கை லட்சம், இது 100% உண்டு. ஓகே, இந்த நிலைதான் நம்ம எதையோ ஒன்று அடையணும். அது பொண்ணா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், இல்லை வந்து புலன்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கலாம் இல்லையா. ஒரு 4 ஜிலேபி சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும் இல்லையா, 2 ஜாமுன் சாப்பிட்டா தான் எனக்கு இப்போ திருப்தி இல்லையா. இந்த நாக்குக்கு அடிமை, ஃபர்ஸ்ட் ஆரம்பமே அடிமை இந்த இடத்துல தான். வாச்சோ வேகம், மனசா குரோத வேகம், ஜிவ்வா வேகம், உதரப்பிரஸ்த வேகம், இப்படி இந்த 6 விதமான இந்த உறுப்புகளை வந்து இல்லையா, மனசு, செயல், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பக்குவப்படுத்தணும் இல்லையா. வார்த்தைகள், உண்ணுதல், ஸோ அதே மாதிரி வந்து கர்மேந்திரியங்கள் இல்லையா, அது எல்லாமே வந்து நம்ம வந்து கரெக்டாக எடுத்துட்டு போகணும். அப்போதான் அந்த வாழ்க்கை வந்து பக்குவம் அடையும். இல்லைன்னா நம்ம வந்து ஒவ்வொரு க்ஷணமுமே வந்து நம்முடைய எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றவாறு இல்லையா, மனசு சஞ்சலமாவது அடையும், இல்லை சந்தோஷமாவது அடையும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இயற்கையினுடைய பண்பால, அதாவது குணத்தினால நாம் என்ன ஆகிறோம், நம்முடைய உணர்தலை வந்து அவ்வப்பொழுது மாற்றி அமைத்து கொண்டேதான் இருப்போம். இட்ஸ் எ வெரி டைனமிக் இல்லையா, சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும் நமக்கு ஒருவன் கருதும் பொழுது. ஆனா உண்மையிலே நம்முடைய பௌதீக வாழ்க்கையில வந்து நாம செய்யக்கூடிய அனைத்துமே வந்து புலன்கள் திருப்திக்காகத்தான் நாம செய்யறோம். இதுதான் உண்மை. யார் ஒருத்தர் வந்து இந்த ஆன்மீக தளத்தை வந்து பற்றி இருக்கிறார்களோ அவங்களால வந்து அட்லீஸ்ட் என்ன செய்யணும்ன்றதாவது யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா அது வரைக்குமே நாம இப்படித்தான் வாழ்கின்றோம். அவன் நிச்சயமாக மானுட வாழ்வில் வெறி உடையவனாக பல்வேறு பாவ செயல்களில் ஈடுபட. ஆனா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான். ஆனா ஒருத்தன் பாவம் செய்கின்றான் என்பதை உணராமலே பாவம் செய்யக்கூடியவர்களும் உண்டு இல்லையா. அவனுக்கே கூட அவன் தீங்கு இழைச்சிக்குவான், அடுத்தவங்களுக்கும் அதே தீங்கு. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு குடிக்காரன் என்ன பண்ணுவான், ஒரு குடிக்காதவனை வந்து அழைச்சிட்டு போனான்னு வச்சுக்கோ, அவனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஊத்தி கொடுப்பான்
இல்லையா? அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கொஞ்சமா குடி. இவனுக்கு வந்து எசிடென்ட், ஒரு புறம் இவனுடைய டங் கண்ட்ரோல் கிடையாது. அது என்னதான் இருக்கே பார்த்துருவோமே இல்லையா அப்படின்ட்டு அந்த அதாவது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்க்விஸ்டிக்கா, அதாவது எந்த இடத்துல கேள்வி உடையவரா இருக்கணும்ன்றதே கிடையாது, எந்த இடத்துல கேள்வி உடையவராக இருப்பாங்க இல்லையா? அது என்னதான் டேஸ்ட், அது எப்படிதான் இவங்கெல்லாம் இப்படி குடிக்கிறாங்க, என்னதான் இருக்கு அதுல, அதை என்னதான் மகத்துவம் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு வந்து அவன் ஒரு நாள் குடிக்க ஆரம்பிப்பான் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தவனுக்கே அவனே ஊத்தி கொடுக்கக்கூடிய நிலைக்கு போவான் இல்லையா? இதுதான் அடர்ந்த அந்த அஜ்ஞானம் என்பது. நமக்கு இந்த மானுட வாழ்வுல நாம செய்யக்கூடிய தவறுகள் இப்படித்தான். ஆனா இந்த குடிக்கிறதுக்கு முன்னாடி இது தவறுன்னு உணர்ந்திருந்த ஒருத்தர் வந்து அந்த குடி பாதையில போன பிறகு அது தவறாகவே அவருக்கு தெரியாது இல்லையா? அப்ப குடிக்கிறதுக்கு ஊத்தி கொடுக்கறவனும் பாவம் செய்யறான், குடிக்கிறவனுமே பாவம் செய்யறான் இல்லையா? ரெண்டுமே பாவப்பட்ட செயல்கள் தான். முன்வினை பயனால் அழியக்கூடியதாக இருப்பினும், ஒருவேளை இந்த முன்ஜென்ம தொடர்பான இந்த செயலில் நாம் ஈடுபட்டதாக இருந்தாலும் தாம் பெற்றிருக்கும் உடலே தனது துன்பத்திற்கு காரணம் என்பதை அவன் அறிவதே கிடையாது. ஏன்னா இந்த உடல் எவ்வாறு வந்தது நமக்கு இல்லையா? நம்முடைய கர்ம பலனால வந்தது இல்லையா? சோ அந்த கர்மங்களை நம்ம பக்குவமா செய்திருந்தா நம்ம வந்து பகவான திருநாட்டுக்கு போய் சேர்ந்திருப்போம். இன்னொரு உடலை ஏற்றுக்கொண்டு இங்க வருவதற்கான வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக கிட்டி இருக்கா இல்லையா? ஆனா அந்த ஞானமே இல்லாம நாம் இந்த இடத்துல செயல்பட்டு இருக்கோம். உண்மையில் ஒரு உயிர் பருவுடலை எய்தக்கூடியதா அப்படின்னா அது ஏற்கக்கூடாதுன்னு அர்த்தம். அப்படின்னா எய்தக்கூடாதுன்னா மீண்டும் இந்த இடத்துல பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்புக்கு அவன் வந்து சந்தர்ப்பத்தையே கொடுக்க கூடாது. அப்படிப்பட்ட காரியங்களில் அவன் வந்து செயல்படணும். அதுதான் அவனுடைய கடமையும் கூட. ஆனா அவ்வாறு எண்ணுவதே கிடையாது. என்னுடைய கடமை எல்லாமே வந்து உன் பணி செய்து கிடப்பதே என்று இறைவனுக்கு இல்லாமல் நம்முடைய புலன்களுக்கு பணி செய்து கிடப்பதே என்ற ஒரு செயல்ல வந்து நாம ஈடுபடுகின்றோம். ஆகையினால பிறவைகள் தோறும் அதனால்தான் மீண்டும் மீண்டும் வந்து நாம பிறக்கக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். உடல்களை மாறி மாறி தரவல்ல, அதாவது நெக்ஸ்ட் ஜென்மம் நமக்கு என்ன உடல் அப்படிங்கிறது நம்முடைய கர்ம பலன்ல இருந்து கண்டிப்பா தெரிஞ்சிடும். அப்படிப்பட்ட செயல்கள்ல நாம் ஈடுபடுத்தி என்ன பண்றோம், ஒரு புத்திமானுக்கு பொருந்தாது என்று நான் கருதுகின்றேன். ஆனா ஒருத்தன் இவ்வாறு செயல்பட்டால் அவன் ஒரு இன்டெலிஜென்ட் பர்சனே கிடையாது அப்படிங்கிறத வந்து இங்க ரிஷபதேவர் எடுத்துரைக்கிறார். புலர்நுகர்ச்சிக்காக பிச்சை எடுத்தும் கடன் வாங்கியும் திருடியும் வாழ்வது இப்பாடலில் கண்டிக்கப்படுகிறது இல்லையா? செய்யறோமா இல்லையா? சீட்டிங் ப்ரொபென்சிட்டி இல்லையா? 4 விதமான குறைபாடுகள் எது? நம்முடைய புலன்கள் குறையுடையது, நாமல் எப்பொழுதுமே தவறு இழைப்பவர்கள் தான் இல்லையா? மாயையிலே இருக்கக்கூடியவர்கள் நாம, மேலும் வந்து ஏமாற்றக்கூடிய குணத்தையும் நம்ம கொண்டவர்கள். இந்த 4 பண்புகள் எப்ப தலை தூக்கும் நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? சோ அதாவது கட்டுப்படுத்த முடியாத ஆசை, அதனால போய் கடன் வாங்குவோம். இல்ல ஒண்ணு வந்து கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும், அதனால வந்து யாரும் பார்க்காத இருக்கும்போது அந்த பொருளை அபகரிச்சிருது இல்லையா? இன்னொன்னு வந்து ஆஹ் எவ்வளவு புலன்களுக்கு அடிமையாகி இருந்தா பிச்சை எடுத்தாலும் நான் அதை நான் குடிச்சுதான் ஆகணும். இப்ப நீங்க அந்த சிக்னல்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நின்றுட்டு அவங்க உடல் எல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனா அவங்கள நம்ம வந்து எதுவுமே சொல்லக்கூடாது இல்லையா? கிரிட்டிசைசிங் இஸ் ராங். ஸோ அவங்களுக்கு வந்து நீ ஏன் போய் உழைச்சி சாப்பிடக்கூடாதா, காலு கை இருக்கு, இதை சொல்லலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அது மிக தவறு, அது வந்து சொல்லக்கூடாது. அவனுக்கு தெரியாதா அவன் உழைச்சி சாப்பிடணும்ட்டு? அதெல்லாம் தெரிஞ்ச பிறகும் அவன் இதை எடுக்கிறான்னா அதையும் தாண்டியவன் அவன், அவனுடைய நாக்குக்கு அடிமையானவன் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அவனுக்கு உழைக்கிறதுக்கு ஈடுபாடு கிடையாது. இப்பாடுபட்டால் அந்த நாக்குக்கு அவன் வந்து அவன் குடிக்கணும்ன்ற அந்த இதுக்காக அவன் செய்யக்கூடிய செயல் இல்லையா? ஸோ பிச்சை எடுத்தாவது நான் வந்து இதை செய்யணும் அப்படின்றது. சோ ஏனெனில் உணர்வு ஒருவனை இருண்ட நரகத்திற்கு இட்டு செல்ல, அதாவது தாமிசிரம் அண்ட தாமிசிரத்துக்கு இட்டு செல்லக்கூடியதாகும். தகாத பாலுறவு, இந்த 4 ரெகுலேஷன்ஸை பிரேக் பண்றது இல்லையா? இலிசிட் ரிலேஷன்ஷிப், தகாத பாலுறவு, மாமிசம் உண்பது, அதாவது கருணையற்ற ஒரு மனசு, மது அருந்துவது, தூய்மையற்ற ஒரு நிலை, சூதாடுவது, அதாவது வந்து வாய்மையை வந்து வாய்மையிலிருந்து தவறுவது. ஸோ இப்படிப்பட்ட நிலைகள்ல வந்து நாம வந்து இந்த 4 பாவச் செயல்கள் ஆகும். துன்பம் நிறைந்த மற்றொரு உடலினை பெறுவதற்கு இவைதான் வழிகளாகிறது. ஓகே, சோ நாம இந்த இன்னொரு உடலை ஏற்பதற்கான ஒரு நிலைக்கு நாம எவ்வாறு தள்ளப்படுகின்றோம் என்றால் இப்படிப்பட்ட செயல்களில் நாம் ஈடுபடுவதால் மட்டும்தான். ஓகே, சோ வேதங்கள் அசங்கோ ஹி அயம் புருஷ, அதாவது பௌதிக உலகோடு உண்மையில் உயிர்கள் தொடர்புடையன அல்ல, அதாவது இந்த ஜீவாத்மாவை பற்றி சொல்லப்படும், உடல் கிடையாது. ஓகே, இந்த உடல் வந்து இங்க இருந்த பண்புகளால் 24 பண்புகளால் ஆனது இல்லையா? ஆனா ஆத்மா வந்து பகவானுடைய பின்ன பகுதி இல்லையா? அவன் தொன்று தொட்டு இருந்திருக்கிறான், அவனுக்கு பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது இல்லையா? முன்னையும் இருந்திருக்கான், இப்பயும் இருக்கான், இனிமேலும் இருப்பான், எப்பயுமே இருக்கக்கூடியவன், அனாதி அவன், அவன் கூட இல்லையா? பழமையானவன், அவனை கொல்ல முடியாது.
நெருப்பால் எரிக்க முடியாது, நீரால் அணைக்க முடியாது இல்லையா? அதாவது காற்றினால் உலர்த்தவும் முடியாது. இத்தகைய பண்புகளை கண்ணால பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட அவன் கிடையாது இல்லையா? அப்படிப்பட்ட நிலை. ஆனா அவன் இந்த உடலில் வந்து உறையும் பொழுது இந்த பௌதீக உணர்வுகளோடு அவன் என்ன பண்றான்? தொடர்பு கொள்கின்றான் இல்லையா? எதன் மூலியமா? இந்த ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்ம உடலின் மூலியமா. டைரக்டா அவன் தொடர்பு கொள்றதே கிடையாது. அவனை நாம் என்ன பண்றோம்? ஒரு கட்டுண்ட நிலையில போட்டு போர்வையா மாயையால வந்து கவரப்பட்டிருக்கும். ஆயினும் புலன்களை அனுபவித்து மகிழ வேண்டும் என்னும் ஒருவனது மனப்பான்மையால் இது சூக்ஷ்மத்தினால் அவன் பௌதிக நிலையில் வைக்கப்படுகின்றான். கட்டுண்ட நிலையில், பௌதிக நிலை என்றால் கட்டுண்ட நிலையில் பக்தர்களோடு அவன் தொடர்பு கொள்ளும் பொழுது அப்பதான் அவனுக்கு ஒரு தெளிவே பிறக்கும். நாம உண்மையிலே என்ன, எந்த எந்த நிலையில் இருப்போம். இப்ப நினைக்கிறோமா இல்லையா? நம்ம நம்முடைய நிலையை பற்றி ஒரு சுச்சுவேஷன்லயுமே நாம் எப்படி செயல்படணும், இந்த மாதிரி செயல்பட்டா நம்மள வந்து அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்போம், இதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். இதெல்லாம் எங்க இருந்து வருது? பக்தர்களுடைய சம்பந்தத்தாலதான். மூலம் ஒருவன் தன் வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் அவன் இந்த பரு உடலில் வந்து சிக்கி கொள்ளக்கூடாது. இந்த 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 உடலை வந்து மீண்டும் ஏற்காத அந்த மினிமம் லெவலாவது அவன் அச்சீவ் பண்ணணும் இல்லையா? பராபவஸ்தாவத் அபோத ஜாதோ யாவன்னா ஜிக்னாஷ ஆத்ம தத்துவம் யாவத் கிரியாஸ்தாவ இதம் மனோவை கிரமாத்மகம் ஏன சரீரபந்த. வாழ்வில் ஆன்மீக மதிப்புகளை பற்றி ஒருவன் கேட்டு அறியாத வகையில் தோற்கடிக்கப்பட்டு அறியாமையில் வரும் துன்பங்களுக்கு ஆளாகிறான். எஸ், ஒருத்தன் வந்து தான் எதுக்கு கஷ்டப்படுறோன்றத பத்தி அந்த அந்த ஜிக்னாசு அவன் பண்ணலன்னு வச்சுக்கோயேன், கடைசி வரைக்கும் அவன் அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டு இன்ப துன்பங்களில் வந்து எப்பொழுதுமே அவன் உழண்டு கொண்டே இருப்பான். அது பாவமோ புண்ணியமோ, கர்மத்திற்கென்று உரிய பலன்கள் உண்டு இல்லையா? நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் வந்து பலன். இப்ப நீங்க யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து இந்த பகவத் ஞானத்தை எடுத்துரைக்கிறீங்கன்னா அது அந்த புண்ணியம் என்பது கண்டிப்பாக இருக்கும். இல்ல நான் யாருக்கோ ஒருத்தருக்கு தீங்கு இழைக்கிறேன்னா அந்த பாவத்தையும் என்னோட பக்கெட்ல நான் வச்சுதான் இருப்பேன். அதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. ஆனா அப்படிப்பட்ட கர்மத்தில், புண்ணியமான கர்மத்தில் ஈடுபடும் போது, இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பாவத்தை செய்யாம இருக்கக்கூடிய ஒரு பிராப்தத்தையுமே நம்ம பெறுவோம் இறைவனுடைய கிருபையால். எப்ப நம்ம புண்ணியங்களுக்காக விடையிலையோ அப்ப பாவங்களை வந்து செய்யாத இருக்கக்கூடிய ஒரு மனச பக்குவத்தை வந்து பகவான் நமக்கு கொடுப்பார். சோ இந்த ஆசைகளை எல்லாம் நம்ம கண்டிப்பா துறக்கணும். கர்மத்தில் ஈடுபடும் பொழுது ஒருவன் மனம் கர்மாத்மகம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? செயல்படும் பொழுது இந்த கர்மயோகம். இதன் பொருள் பலன் தரும் செயலின் கரையுடையது என்பதாகும். ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் இல்லையா? ஒன்னு சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இன்னொன்னு ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன். மனம் அழுக்காக இருக்கும் வரை உணர்வு தெளிவாக இருக்காது இல்லையா? எத்தனை விதமான அழுக்கு இருக்கு? 6 விதமான அழுக்கு. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மக்ஷரம் இல்லையா? அதுல எஸ்பெஷலி மதம் வெளிப்படையா நம்ம அடுத்தவங்க முன்னாடி காட்டும் இல்லையா? டம்பம் அடிச்சுக்கிறது நம்ம இல்லையா? என்னை விட பெரிய ஆள் யாருமே கிடையாது, அகங்காரம் இல்லையா? பலன் தரும் செயலில் ஒருவன் அமிழ்ந்திருக்கும் வரை அவன் ஒரு பருவுடலை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் கண்டிஷனே இல்லையா? எது வரைக்கும் நாம் இந்த 6 நிலைகளில் இருக்கிறோம், எது வரைக்கும் அந்த 4 தவறுகளில் இருக்கோமோ இல்லையா, இந்த நம்ம மீண்டும் மீண்டும் இந்த ஆத்மா வந்து இன்னொரு உடலை ஏற்க வேண்டிய கட்டாயத்திற்கு வந்து தள்ளப்படுகிறது. துன்பத்திலிருந்து விடுதலை பெற ஒருவன் புண்ணியம் செய்ய வேண்டும் என்று மக்களின் பொதுவான கருத்து இல்லையா? நம்ம இந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வரணும்னா புண்ணிய காரியம் செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை கிடையாது. மனசை தூய்மைப்படுத்தணும் ஃபர்ஸ்ட். இறைவனுக்கு தொண்டாற்றினால்தான் மன தூய்மை அடையும். அப்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம வந்து நல்ல ஒரு மார்க்கத்துக்கு போவோம். அதை விடுத்துட்டு நம்ம சங்கடத்திற்காக ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சில பேர் வந்து யாரோ ஒருத்தர் வந்து உடல் முடியாம இருக்கு, அதுக்காக இந்த புண்ணிய காரியத்தை செஞ்சுட்டு வந்தா அவங்க நல்லாயிடுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக போய் தான தர்மங்கள் செய்வாங்க. அது தவறு. நோக்கம் என்ன அந்த இடத்துல? அவங்க வந்து அதாவது தன் வீட்டுல இருக்கிறவங்க வந்து நல்லா ஆயிடணும், இதை கொடுத்தா அது நல்லா ஆயிடும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, வழி நடத்திருப்பாங்க. அதை செய்வது. உண்மையிலே அந்த தானம் வந்து எவ்வாறு வழங்கப்பட்டிருந்தா அவங்க நல்லா ஆவாங்கனாக்கா, இது இறைவன் தொண்டு, எனக்கு வேற வழி தெரியல இல்லையா, அவர்களுக்காக நான் பிரார்த்திக்கிறேன் பகவானே அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திச்சுட்டு வந்து இது உன்னுடைய தொண்டு, உனக்கானது அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்காக அதை ஆற்றும் பொழுது கண்டிப்பாக பகவானும் வந்து ஏற்கின்றார், கருணை பொழிகின்றார் இல்லையா? அப்பொழுது வேண்டுமென்றாலும் அந்த ஜீவன் வந்து ரட்சிக்கப்படலாம் இல்லையா? அதுவுமே இறைவனுடைய வில். அவருக்கு என்ன விருப்பமோ அதுதான் செய்வார். இஸ் ஹேவிங் எ ஃப்ரீ வில் இல்லையா? ஆனா இந்த புண்ணியத்தால அவங்க கவுண்டராக்ட் பண்றது வந்து அந்த செயல் செய்யவே கூடாது இல்லையா? இப்ப நாம ஜபங்கள் நான் 16 மாலை இவங்களுக்காக பண்றேன், இவங்க நாளை காலையில எழுந்து உட்கார்ந்துடணும் அதுக்காக செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யக்கூடாது. பகவானே இந்த பக்தி தொண்டு உனக்கானதுதான், உன்னுடைய நாம ஜபங்களை சொல்வதற்கு உன்னுடைய கருணை வேண்டும். ஆனால் இந்த ஜீவன் வந்து இப்பொழுது கஷ்டப்பட்டு இருக்கு,
அவங்களுக்கும் இந்த அதாவது நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வழங்குங்கள் என்ற பிரார்த்தனையை வச்சுட்டு நாம ஜபங்களை சொல்லணும். நான் இதுக்காக இதை செய்யறேன் அப்படின்னு நம்ம செஞ்சோம்னா அப்ப என்னன்னாக்கா நம்ம ஆற்றக்கூடிய சிறு தவறுகளுக்கு கூட நாம் என்ன பண்ணுவோம், நான் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு நான் வந்து பிராயச்சித்தமா இதை செய்யறேன். அது பிராயச்சித்தம். எப்படி கிறிஸ்துவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வாரமெல்லாம் தவறு பண்ணிட்டு போயிட்டு அதாவது சனிக்கிழமை போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி செயல்கள், அப்படிப்பட்ட பிராயச்சித்தங்கள் வந்து நம்ம ஹோலி நேம்ஸ்ல அதுவுமே அபராதம் என்று நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ அந்த மாதிரி செயல்கள் நம்ம செய்யவே கூடாது. பக்தியின் நோக்கத்திற்காக மட்டும்தான் பக்தி செய்யணும். பக்திக்காக பக்தி செய், அவ்வளவுதான். அதுதான் ஒரே ஷார்ட் சென்டென்ஸ். மிச்சம் எல்லாம் தானா வந்து இட் வில் பி டேக்கன் கேர் இல்லையா. இறைவனுக்கு தெரியும் எது நன்மை என்பது இல்லையா. அவ்வாறே வந்து செயல்படுத்தப்படும். ஒருத்தர் பிராணன் போகணும்ன்ற விதி இருந்தா கண்டிப்பாக போகும். அது நம்ம கையில கிடையாது. அவங்க எப்பொழுது எங்கே செல்லணும்ன்றது வந்து விதிக்கப்பட்டிருக்கு ஆல்ரெடி இல்லையா. சோ யாருமே இந்த இடத்துல நிரந்தரமானவர்கள் கிடையாது இல்லையா. சோ ஒரு அரிசி பானையில இருக்கக்கூடிய அரிசி இன்னைக்கு மேல இருக்கக்கூடிய அரிசி உணவானா இன்னொரு 10-15 நாள் கழிச்சு கீழே இருக்கக்கூடிய அரிசியுமே வந்து உணவாகத்தான் போகிறது. வெறும் காலம் மட்டும்தான் வித்தியாசம் இல்லையா. அதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம யாருமே பர்மனன்ட் கிடையாது இந்த இடத்துல. உலகியல் செயல்களில் இருந்து விடுதலை பெறுவதற்காக இருத்தல் வேண்டும். உத்தேசமாக அறிவும் புண்ணிய செயலும் உலகில் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்கவே தீர்க்காது. புண்ணிய காரியங்கள் என்று எண்ணிக்கொண்டு ஆற்றக்கூடியது எல்லாமே நமக்கு சொல்யூஷனை கொடுக்காது. வெறும் புண்ணியத்திற்காக ஆற்றும் பொழுது, இறைவன் தொண்டுக்கென்று ஆற்றும் பொழுது பகவானுடைய ரட்சணையால் அது நம்மளால வந்து அதை கடந்து செல்வதற்கான சக்தி நமக்கு கிடைக்கும் இல்லையா. அதுல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா என்றது நமக்கு தெரியாது. இறைவனுடைய சித்தம் எதுவும் அது நடக்கும். ஆனா நம்ம இதுல இருந்து விடுதலை அடையணுன்றதுக்காக நாம புண்ணிய காரியங்கள் செய்யணும். பகவத்கீதையில எதை தாம் சதி சமித்யோக்னீர் பஷ்மாத் குருதே அர்ஜுனா ஞானாக்னி சர்வ கர்மாணி பஷ்மசாத் குருதே ததோ. எரியும் நெருப்பு விறகினை சுட்டு சாம்பலாக்குவது போல தீ உலகியல் செயல்களின் விளைவுகளை அனைத்தையும் சுட்டு சாம்பலாக்குகிறது. அப்படின்னா ஒருத்தர் வந்து ஞான தளத்தில் நிலை பெறும் பொழுது, இறைவன் தொண்டு எனக்கூடியதுல அத்தகைய ஞானத்தில் அவர் நிலை பெறும் பொழுது தனக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை உணர்ந்து தன்னுடைய செயல்களில் அவன் பக்குவத்தை வந்து கடைபிடிக்கும் பொழுது அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த பாவ செயல்கள் எதுவா இருந்தாலுமே அது வந்து பஸ்மமாக்கப்படும். இதுதான் உண்மை. அது வந்து பகவானுடைய கருணையால் வந்து நம்ம காலையில குரு இல்லையா, குரு அஷ்டகத்திலே நம்ம படிக்கிறோம் இல்லையா. இந்த பௌதீக உலகம் எனக்கூடிய இந்த அடர்ந்த காட்டு தீயில வந்து நம்மளை யார் ரட்சிக்கிறது? குருனுடைய கிருபா தான் நம்மளுக்கு வந்து ரட்சிக்கப்படுகிறது. அப்ப இந்த பாவ விளைவுகள் இருந்து நமக்கு வந்து விமோக்ஷனமும் கிடைக்கிறது. ஆனா நம்ம டார்கெட் பாவத்தை தீக்கணுன்றதுக்காக போகக்கூடாது, புண்ணியத்தை வளர்க்கணுன்றதுக்காகவும் போகக்கூடாது. ரெண்டும் மற்ற நிலையில இறைவன் தொண்டு என்று நாம மனசை பிக்ஸ் பண்ணி போகணும். அப்ப இந்த ரெண்டுத்தையுமே அவர் பார்த்துப்பார். ஓகே. தன்னை பற்றியும் தன செயல்களை பற்றியும் அறியாத வரையில், அதாவது தான் யார் என்பதே தெரியாம தான் ஆற்றக்கூடிய செயல்கள் எந்த விதத்துல ஆற்றிக்கொண்டிருக்கும் என்று தெரியாம ஒருத்தர் இந்த உலகாயுத விஷயத்தில் இருந்தால் அவன் வந்து இதிலேயே கட்டுண்டவனாக இருக்கின்றான் இல்லையா. பாகவதத்துல 10வது காண்டத்துல ஏ அந்நிய அரவிந்தாட்ச விமுக்த மானினஸ்வய அஸ்தபாவத் அவிசுத்த புத்தய, அதாவது பகுதிக்கு பக்தி தொன்றை பற்றிய அறிவில்லாத ஒருவன் தான் விடுதலை அடைந்து விட்டதாக கருதலாம் இல்லையா. நாம கொஞ்சமா பக்தி ஏதாவது வந்துச்சா உடனே வந்து ஓகே எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து ஆல்ரெடி விடுதலை அடைந்த ஆத்மா, இப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாம் நம்ம வந்து வெளிப்புற தோற்றத்துல செயல்படவும் கூடாது. அப்படிப்பட்ட உணர்தலும் நாம எடுத்துட்டு போக கூடாது. நாம விடுதலை அடைந்திருக்கிறோமா இல்லையான்றது 2 பேருக்கு தெரியும். ஒண்ணு குரு, இன்னொன்னு வந்து முதன்மையாக அறிவது குரு, இன்னொருத்தர் வந்து யார் ஆக்சுவலி கடவுள். இவங்க 2 பேருக்கு மட்டும் தான் தெரியும், நமக்கு கண்டிப்பா தெரியாது. இதுதான் உண்மை இல்லையா. நான் விடுதலை அடைஞ்சிட்டேன்னு நாம நினைக்க ஆரம்பிச்சோம்னா அது நம்முடைய அதாவது உணர்தல் வந்து அங்கேயே ஃபுல் ஸ்டாப் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லையா. ஆஹுருத்ய கிரச்சரேன பரம பதம் தத பதந்தி அதோ அநாத்ருத யுஷ்மத் அங்கரய. இம்மனிதர்கள் பிரம்மஜோதினை அணுகலாம் இல்லையா. ஃபர்ஸ்ட் சாயுஜ முக்தி ஆயினும் அவர்கள் மீண்டும் இந்த அங்க பிரம்மஜோதியில இணையறது கிடையாது. அங்கே அதாவது அதாவது பிரம்மஜோதியில ஏன் அவங்களால இணைய முடியாது? அங்கே சென்றாலும் இறை பக்தி என்று இருந்தால் மட்டும்தான் பகவானுடைய பக்தி தொண்டை புரிஞ்சு அவங்களால அந்த வைகுண்டத்திற்கு போறதுக்கான மார்க்கத்தை தேடிக்க முடியும். ஆனா அந்த பிரம்மஜோதி சாயுஜ முக்திக்கு போன பிறகு அங்கேயுமே செயலற்ற தன்மையில இருந்தோம்னா நம்ம மீண்டும் இந்த இடத்துல தவறி விழ வேண்டியதுதான். சோ அவர்களிடம் பக்தி தொன்றி பற்றிய அறிவின்மையே காரணம் இல்லையா. அதாவது செயலே ஆற்ற மாட்டாங்க.
வெறும் பிரகாசத்தை எவ்வளவு நாள் நீங்க பிரகாசத்தை அடைஞ்ச பிறகு என்னென்ன இலக்கு இருக்கு, என்ன செயல்படும்? தெர் இஸ் நோ ஒர்க் இல்லையா? எந்த ஒரு செயலுமே கிடையாது அங்க செய்யறதுக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி செயலற்ற தன்மையில இருக்கும்போது என்ன ஆகும்? மேலுலகத்துக்கு போனாலும் அங்க எல்லாருமே பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க, யாருமே அங்க சும்மா இல்லை இல்லையா? இறை தொண்டு ஆற்றிக்கொண்டே இருக்கிற, இறைவனுக்கு தொண்டு ஆற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். சோ அதனால சும்மா இருக்கிறதுக்கு நம்ம மேல போக முடியாது, எப்பொழுதும் இறை தொண்டு ஆற்றுவதற்காக தான் செல்கின்றோம் அங்க இல்லையா? செயலற்ற தன்மை பகவான் அந்த உலகத்திலுமே வந்து வைக்கல. இந்த உலகத்துல இன்னும் சொல்றதுக்கு என்ன இருக்கு? இங்கேயே நம்ம சும்மாதான் உட்காந்து சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஒருத்தர் சம்பாரிச்சு ஒரு வீட்டுல வந்து அதாவது முன்னாடி திண்ணையில உட்காந்துட்டு காலத்தை கழிக்கக்கூடிய நபர்களும் உண்டு இல்லையா? ஆனா அது எவ்வளவு பெரிய, அதாவது நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதை நம்ம பிற்காலத்துல நம்ம வந்து அனுபவிப்போம் என்பதை நம்ம தெரிஞ்சுட்டா அடுத்தவர்களுடைய கஷ்டத்துல நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற அந்த உணர்வு கண்டிப்பா வரும் இல்லையா? இந்த ஜென்மத்துல நம்ம உட்கார்ந்தே தேய்ச்சோம்னா அடுத்த ஜென்மத்துல அயராது உழைக்கக்கூடிய மார்க்கம் தான் நமக்கு கிடைக்கும். எல்லாமே ஆப்போசிட் தான். இந்த சமயத்துல நான் யாரையாவது சீட் பண்ணேன்னா அடுத்த பிறவில நான் என்னை சீட் பண்றதுக்கு நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. ஓகே, சோ இன்னைக்கு அந்த ஒரு கருத்தை வந்து நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு நாம கஷ்டப்படுறோம்னா முந்தைய ஜென்மத்துல வந்து நாம அதை இன்னொருத்தருக்கு கொடுத்துருப்போம், அதனுடைய பலன் தான் நாம் இன்றைக்கு அனுபவிக்கிறது. அந்த ஒரு உணர்தலை நாம கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். சோ எது வரைக்கும் நாம இந்த பிறப்பு இறப்பு பிணி மூப்பு இந்த துன்பங்களுக்கு நாம வந்து விடை காணவில்லையோ அது வரைக்கும் நாம் இந்த இடத்துல பௌதிகத்துல அலைஞ்சுட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ப நான் கஞ்சனா இருந்து நிறைய சொத்து சேர்த்து வச்சேன்னா அடுத்த பிறவியில வந்து நான் வந்து ஒரு பரம ஏழையாக பிறந்து கஷ்டத்துல வந்து காசுக்கே வந்து கஷ்டப்பட ஆரம்பிப்பேன் இல்லையா? கர்மிகள் நிச்சயமாக ஓர் உடலை அடுத்து மற்றொருளை பெறுகின்றனர், கண்டிப்பா உண்டு. மிக உயர்ந்த உணர்வினை ஞானிகள் பெறாத வரையில், அப்படின்னா அந்த மெய்ஞானத்தை பற்றி உண்மையான நிலையை வந்து புரிந்து கொள்ளாதவரை அவர்களுமே இந்த உலகத்துக்கு திரும்பி வந்தே தீர வேண்டும். பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியத்தை இல்லையா? சோ வாசுதேவம் சர்வமிதி சு மகாத்மா சு துர்லபா, அதுதானே அந்த ஸ்லோகம் இல்லையா? அனைத்துமே பகுனாம் ஜென்மானாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே இல்லையா? அதாவது எப்போது நம்ம இறைவனிடத்துல வந்து இறைவனையுடைய உண்மையான நிலையை உணராத வரைக்கும் நம்முடைய கற்பனையால் வந்து வெறும் ஆற்றல் என்று எண்ணுவது, பற்பல பிறவிகள் எடுத்தாலும் வந்து வாசுதேவம் சர்வம் இது அனைத்துமே வாசுதேவர் தான் என்பதை உணர்வு, அப்படிப்பட்ட மகாத்மா வந்து சுதுர்லபா அப்படின்றது வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஐ திங்க் அந்த ஸ்லோகம் அப்படித்தானே வருது, நான் தவறா சொல்லிட்டேன்னா. ஹரே கிருஷ்ணா. .19 கரெக்டா தான் சொல்லிட்டேன்னா? கரெக்டா சொல்லிட்டேன். பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானமா மாம் பிரபத்தியதே, அதாவது பகவானை யார் சரணடைகிறார்களோ, பற்பல பிறவிகள் எடுத்து பகவானுடைய திருவடிகளை யார் சரணாகதி அடைகிறார்களோ, எவ்வாறு சரணடைகிறார்கள்? வாசுதேவம் சர்வம் இது இல்லையா? அனைத்துமே அந்த பரம்பொருள் தான் அப்படின்னு எண்ணிக்கொண்டு சரணடைகிறார்களோ அப்படிப்பட்ட மகாத்மா வந்து மிக அரிதானவர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அததான் இந்த இடத்துல நாம படிக்கிறோம். ஆனால் பகவானின் பக்தி தொண்டின் முழுவதும் ஈடுபட்டிருக்கும் பக்தன் கர்மம் மற்றும் ஞானத்தில் அதுல வந்து முழுமையாக முக்தி அடைய முடியாது. அதுலயுமே வந்து பக்தி பண்ணாதான் இறுதியில வந்து யூ ஷுட் கல்மினேட் இல்லையா? அதாவது இறுதியில பக்தியில வந்து நிலை பெறும் பொழுது மட்டும்தான் அவங்களால வந்து யோகத்துல வந்து நிலை பெற முடியும், முழுமை அடைய முடியும். இல்லைன்னா அவங்களும் திரும்பி வர வேண்டியதுதான். அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியேன கிருஷ்ணானுசீலனம் பக்திர் உத்தமம். உத்தம பக்தியை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். கர்ம ஞான பாதைகளால் வரக்கூடிய விளைவுகளை வந்து நாம கண்டிப்பா விடணும் இல்லையா? பலன்களை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. அப்போ அந்த மாதிரி ஒரு நிலை அதாவது கிருஷ்ணானுசீலனம், அனுசீலனம் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா அவருக்கு ஃபேவரபிளா, அதாவது என்ன சொல்லுவாங்க, அனுசரணையா இருக்கிறது அப்படின்னா எஸ் அந்த கண்டிஷன் அந்த சூழ்நிலை வந்து அவருடைய பக்தி தொண்டு புரிதற்கான ஒரு சூழ்நிலையா அமைய பெறணும் இல்லையா? அப்போ அப்படிப்பட்டதுதான் வந்து தூய பக்தி. கிருஷ்ணானுசீலம் பக்தி உத்தம பக்தியாக சொல்லப்பட்டிருக்கு. எது வரைக்கும் நாம இந்த கர்ம ஞான பாதைகள் யோகத்துல வந்து நாம் இருக்கோமோ அது வரைக்கும் நம்மளுடைய பக்தி பாதை வந்து முழுமை அடையிறது கிடையாது. அவரது ஒரு நோக்கம் வாழ்க்கையில் பகவானுக்கு தொண்டு செய்வதே ஆகும். இந்த ஸ்லோகம் நாளைக்கு பார்க்கலாம், அர்ஜென்டா முடிக்க விரும்பல. 6வது ஸ்லோகம். ஓகே. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे,